9:34 முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன் அந்த சாப்டர். கம்ப்ளீட்டட் 9th சாப்டர். லாஸ்ட் டைம் முடிச்சிட்டு 10th தான் முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன் அந்த சாப்டர். கம்ப்ளீட்டட் 9th சாப்டர். லாஸ்ட் டைம் ஹரே கிருஷ்ணா முடிச்சாச்சு மாதாஜி. சாரி மாதாஜி, முடிச்சாச்சு. 10th தான் இப்ப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ 10th சாப்டர். ஸோ 10th சாப்டர் விபூதி யோகம் இல்லையா? சோ பகவானுடைய விபூதிகளை பற்றி நாம வாசிக்க போறோம். ஓம் நமோ பகவதே. ஓம் நமோ விபூதிஸ் அப்படின்னா வைபவம். ஓகே மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. तो नाम इन्नैक्कु விபூதி யோகத்தை பற்றி படிக்க போறோம். பக்தி சாஸ்திரி பூரணத்தினுடைய வைபவங்களை பற்றி இல்லையா? பகவானுடைய வைபவங்கள் எல்லையற்றது இல்லையா? அதுல 6 விதமான கேட்டகரிஸ், ஜெனரல் கேட்டகரிஸ் நமக்கு தெரியும் இல்லையா? சோ யாராவது சொல்ல முடியுமா? பூரண அழகு, பூரண அறிவு, பூரண துறவு, பூரண வீரம், பூரண புகழ், செல்வம், பூரண செல்வம், எல்லா அழகு, வலிமை, புகழ், செல்வம், துறவு. இவை அனைத்திலுமே ஹையஸ்ட் அவர் தான் இல்லையா? அவரிடத்திலிருந்து தான் அனைத்துமே தோன்றுகின்றது அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வரோம். அண்டர்ஸ்டாண்டிங் ஹவு கிருஷ்ணா இஸ் அன்நோயபிள் அண்ட் த சோர்ஸ் ஆஃப் ஆல். சோ பகவான் யோகமாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறார். நாம இந்த ஆத்மா மகாமாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றது இல்லையா? எதுவரைக்கும் நாம மகாமாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றோமோ அது வரைக்கும் பகவானை பற்றி நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. மேலும் அனைத்திற்கும் மூல காரணம் ஆகியிருப்பவர் இல்லையா? த சோர்ஸ் ஆஃப் ஆல் எல்லாமே அவரிடமிருந்து தான் தோன்றுகின்றது இல்லையா? கோலோகத்திலிருந்து நம்ம பாக்குறோம். கோலோக சார்ட் எடுத்துட்டாலே அங்கே கிருஷ்ணர் இருந்து, அதாவது நாராயணர் இல்லையா? மேலும் அங்கேயும் விரிவங்கங்கள், ஃபர்ஸ்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன்ஸ் இல்லையா? கிருஷ்ணர் பலராமராக, பலராமரிலிருந்து
வசுதேவ சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன் மற்றும் அனிருத்தன், இந்த 4 விரிவகங்கள். மீண்டும் நாராயணராக இங்கே வந்து 2ஆம் சங்கர்ஷ்ணர் இல்லையா, பிரத்யும்னன், அடுத்து வந்து அனிருத்தன், அதுக்கப்புறம் வந்து வாசுதேவர். இந்த விரிவங்கங்களும் நாம வந்து 2ஆம் நிலையிலையும் பார்க்கிறோம். அங்கிருந்து 2ஆம் சங்கர்ஷ்ணர் தான் வந்து, அதாவது அவரிலிருந்து தான் வந்து புருஷ அவதாரங்கள் என்பதையும் நாம இந்த பௌதிக உலகத்திற்கு ஏற்றவாறு விரிவங்கங்களை எல்லாம் நாம் படிச்சுட்டே வரோம். சோ அனைத்துமே அவரிலிருந்து தான் வருகின்றது என்பதை எல்லாமே நாம இந்த கோலோக சாட்ல இருந்தே நமக்கு நன்னா தெரிய ஆரம்பிக்குது. மேலும் இங்க இந்த இடத்துல நிறைய விஷயங்களை பற்றி எடுத்துரைக்க போகின்றார். எல்லாம் என்னிலிருந்தே தோன்றுகின்றது என்பதை பற்றி பகவான் இந்த சாப்டர்ல அத்தியாயத்துல சொல்ல போறார். தூய பக்தி அது ஒன்றுதான் பகவத்கீதையினுடைய சாராம்சம். சோ பகவத்கீதை என்ன சொல்ல வருகின்றது? ஒரு மனிதனாகப்பட்டவன் அவனுடைய தலையாய கடமை என்ன இல்லையா, அது முதன்மை கடமை என்ன, அந்த கடமையை எவ்வாறு அவன் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாம வந்து பகவத்கீதையில 3 பாகங்கள்ல வந்து படிக்கிறோம் இல்லையா. கர்ம யோகத்தில் ஒரு 6 அத்தியாயங்கள், பக்தி யோகத்துல 6 அத்தியாயங்கள், அடுத்து வந்து ஞான யோகத்துல வந்து 6 அத்தியாயங்கள் என்று நம்ம பிரித்து படிக்கிறோம். சோ இந்த பகவத்கீதை ஒட்டுமொத்தமா எல்லா சாப்டர்லுமே பக்திக்கான முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கு. சோ இதனுடைய சாராம்சமே எதை பற்றி எடுத்துரைக்கிறது என்றால், பக்தி தான் வந்து மேன்மையானது. கர்மயோகத்திலையும் அதே தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ எந்த யோகமா இருந்தாலும் இறுதியில வந்து முதல் 6 அத்தியாயத்துல நம்ம படிக்கிறது, இறுதியில அது 6ஆவது சாப்டர்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ பக்தியில் வந்து நிறைவு பெற்றால் மட்டுமே அவன் மோட்சத்திற்கான மார்க்கத்தை பெறுகின்றான், இல்லை என்றால் அவன் மீண்டும் இந்த இடத்தில் பிறவி எடுக்க வேண்டியதான். பக்தி யோகத்துல வந்து இந்த 7ஆவது சாப்டர்ல இருந்து 12ஆவது சாப்டர் பக்தி யோகத்தினுடைய மேன்மை பற்றி சொல்றோம். அடுத்து கடைசி 6 இதுலயுமே வந்து பகவானை அவரை பற்றி உணர்வதற்கான ஞானம், அந்த ஞானம் எதன் அடிப்படையிலிருந்து, பக்தியின் அடிப்படையிலிருந்து நாம் உணர ஆரம்பிக்கின்றோம். பகவானே நமக்கு உள்ளுக்குள்ளிருந்து வழங்குவார், இல்லை பகவானுடைய அதாவது தூய தொண்டனாக இருக்கக்கூடிய ஒரு குரு ஆச்சாரியாவுடைய அனுகிரகத்திலிருந்து நமக்கு அது கிடைக்க பெறுகின்றது இல்லையா. சோ ஞானதலத்தை நாம வந்து கண்டிப்பாக அதாவது அடைய வேண்டும். ஆனால் பக்தியின் மூலமாக வரக்கூடிய ஞானத்தை தான் நாம வந்து அதாவது முழுமையானது. ஏனென்றால் பக்தி பிளஸ் ஞானம் அதுதான் வந்து புத்தி யோகம் இல்லையா. சோ 1 + 1 = 2 அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. சோ அதே மாதிரிதான் வந்து பக்தி பிளஸ் ஞானம் = புத்தி யோகம் அப்படின்ட்டு நம்ம எழுதிண்டாலே போறோம். புத்தி யோகம் என்பது மிக மிக உத்தமமானது. அதுதான் இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சமாக நாம படிக்கிறோம். அடுத்து அர்ஜுனா அக்செப்டிங் த கிருஷ்ணா சுப்ரீம் பொசிஷன். ஏன்னா பகவான் இந்தந்த நிலைகளில் எல்லாம் நான் இருக்கின்றேன் அப்படின்னு எடுத்துரைக்கும் பொழுது, சோ ஸ்வயம் பகவானே இங்கு எடுத்துரைக்கிறதும், முன்னரே அவர் வந்து பிறரிடமிருந்து கேட்டதையும் வந்து இந்த இடத்துல வந்து அசித்தர், தேவலர் இல்லையா, சோ நாரதர், வியாசர் இவரிடமிருந்தெல்லாம் தான் இதை கேட்டதை பற்றி இந்த இடத்துல வந்து அவர் கோட் பண்றார். ஸ்வயம் தாங்களே இப்பொழுது இதை பற்றி எடுத்துரைக்கிறீர்கள் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் பண்றாரு. யாரு? அர்ஜுனர். சோ பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை வந்து அர்ஜுனர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். மேலும் அவருடைய விஸ்வரூபத்தை காணணும்ன்ற ஒரு வேண்டுதலை கூட அவர் வந்து வைக்கிறார் இல்லையா. அதை தான் நம்ம அடுத்த அத்தியாயத்துல வந்து படிக்க போறோம். எஸ், போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூவேஷன் பாத்தீங்கன்னாக்கா 9வது அத்தியாயத்துல முழுமையாக அவரை பற்றி தான் வந்து எடுத்துரைக்கு. அதாவது வித்தியைகளிலே அரசன், ஞானத்திலே அரசன் இல்லையா. கிங் ஆஃப் நாலேஜ் அண்ட் கிங் ஆஃப் ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா வித்யா. சோ இந்த வித்யா என்றால் நாலேஜ், கிங் ஆஃப் அக்ஷர பிரம்ம யோகம் இல்லையா. கிங் ஆஃப் நாலேஜ், எஸ், கிங் ஆஃப் நாலேஜ் அதுதான் வித்யைகளுடைய அரசன். ஓகே, அப்புறமா அதை பார்க்கலாம். சோ இதை பத்தி தான் நம்ம அந்த இடத்துல படிக்கிறோம். பகவான் என்ன சொல்றார் இறுதியில, எந்த நிலையிலா இருந்தாலுமே, எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் மீது பக்தி கொள்பவர்களை நான் கண்டிப்பாக பாரபட்சமின்றி ரட்சிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். எதையெல்லாம் நாம் செய்கின்றோமோ அதை அனைத்தும் பகவானுக்காக ஆற்ற வேண்டும் என்றுதான் அந்த இடத்துல, அதாவது 9.26ல எதையெல்லாம் நாம் நிவேதனமா கொடுக்கலாம். மேலும் 27வதுல வந்து நம்ம வந்து
என்னெல்லாம் படைக்கின்றோம், என்னெல்லாம் கொடுக்கின்றோம், எதையெல்லாம் உண்கின்றோம், இதை அனைத்துமே எந்த செயல்களெல்லாம் ஈடுபடுகின்றோம் அனைத்தையுமே பகவானுக்காக ஆற்ற வேண்டும். எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜிஹோஷி ததாஷியத் இல்லையா? சோ அத கௌந்தேய அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல அவ்வளவு அற்புதமாக அவர் விளக்குகிறார். சோ அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சோ அந்த ஸ்லோகம் கூட ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். 9.27 எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜிஹோஷி ததாஷியத் எஸ் ததாஷியத் எத் தபஸ்யசி எத் தபஸ்யஸ்ய கௌந்தேய தத் குருஷ்வா மத் அர்ப்பணம். அத மத் மீன்ஸ் இந்த இடத்துல பகவான் அவரை அர்ப்பணம், அவருக்கு அர்ப்பணமாக குருஷ்வா குருனுடைய குரு வம்சத்தினவனே அப்படின்றது. எந்த தவங்களை எல்லாம் செய்தாலும் கூட கௌந்தேய நீ செய்தாலும் அதை எனக்கே நீ அர்ப்பணிக்க வேண்டும் என்று அவர் பகவான் எடுத்துரைக்கின்றார். சோ கடைசி எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் படைக்கின்றாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எல்லாம் செய்கின்றாயோ எனக்கு அர்ப்பணமாக செய் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? சுபசுப ஃபலைர் ஏவ மோக்ஷஸ்ய கர்ம பந்தனை சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தமாம் உபஷ்யசே. சோ அவ்வாறு நாம் செய்யும் பொழுது நாம மங்களம் மற்றும் அமங்கலமான செயல்களாக இருந்தாலும் அவற்றினுடைய கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுதலை அடைகின்றோம். ஏன்னா அனைத்துமே அவருக்கென்று நாம் நினைத்து கொண்டு ஆற்றும் பொழுது அதுல எந்த ஒரு நமக்கு எதிர்பார்ப்புகளும் இருப்பது கிடையாது. எப்ப நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கோ அப்ப நமக்கு பாவ விளைவுகள் புண்ணிய விளைவுகள் எல்லாமே சேரும் இல்லையா? சோ அவருக்கு பொறாமையோ கிடையாது, யாரிடத்திலும் பாரபட்சமும் கிடையாது, எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடியவர் அவர். So but whoever renders service unto me in devotion is a friend is in me and I am also a friend to him. அதாவது யாரெல்லாம் சேவை தனக்கு பக்தியோடு யார் திருத்தொண்டு புரிகிறார்களோ அவர்களே எனக்கு சிறந்த நண்பன், அவர்களுக்கு நான் நண்பன், எனக்கு அவர்கள் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான் இல்லையா? அபிச்சேச்சு சுதாச்சாரோ துராச்சாரோ பஜதே மாம் அனன்யபக் சதுர் ஏவச்சா மந்தவ்யஹ சம்யாக விவஷ்யதோ ஈசஹ. அதாவது யாராவது ஒருத்தர் ஒரு இழிவான ஒரு செயல், எப்பொழுதுமே பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் தவறி ஒரு கீழான ஒரு செயலில் அவன் செய்து விட்டாலும் அவனுடைய பக்தி தொண்டிலிருந்து அவன் என்றைக்கும் தவறி விழுவது கிடையாது. பிகாஸ் அவன் ஆற்றக்கூடிய பக்தியில் அவன் என்றைக்குமே உறுதியாக இருக்கின்றான். சோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களை பற்றி எல்லாம் நாம இந்த 9வது அத்தியாயத்துல ரொம்ப அற்புதமா க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வசாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானிஹி நாமே பக்தா பிரணஷ்யசி. அப்படிப்பட்டவன் வெகு விரைவில் நிம்மதியை அடைகின்றான். சோ என்னுடைய பக்தன் என்றைக்குமே அழிவது கிடையாது. நான் பக்தா பிரணஷ்யதி நாமே பக்தா பிரணஷ்யதி அழிவடைவது, என்னுடைய பக்தன் என்றைக்குமே அழிவடைவது கிடையாது, அவன் எப்பொழுதுமே தவறி விழமாட்டான் அப்படிங்கிறத நீ அறிவிப்பாயாக அர்ஜுனான்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு எடுத்துக்கிறார். மாம்ஹி பார்த்தா வியபாஷிதயா ஏ அபி சூய பாபயோனக ஸ்ரீயோ வைஷ்ய. இந்த ஸ்லோகம் கூட நம்ம படிக்கணும் இல்லையா? 9.32. பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய இருக்கு. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் நீங்க மோகன்தாஸ் பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன். ஓகே, ஆல்ரெடி நீங்க கோஹோஸ்ட்ல தான் இருக்கீங்க. ஓகே, கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க பிரபு. ஓகே. மாஹி மாஹி பார்த்தா வியாபார்ஷிரயத்தேஹ ஏ அபி சூய பாபயோனஹ ஸ்ரீயோ வைஷ்ய இல்லையா? அதாவது யாரெல்லாம் பகவானுடைய பாதங்களில் தஞ்சம் அடைகின்றார்களோ அவர்கள் இழிவான பிறவியாக இருந்தாலும் கூட இல்லையா, எப்படிப்பட்ட பிறவியாக இருந்தாலும் சரி, அப்புறம் பெண்களாக இருந்தாலும் சரி, வைஷ்யர்களாக இருந்தாலும் சரி, சூத்திரர்களாக இருந்தாலும் சரி, பகவானுடைய திரு பாதங்களை அவர்கள் அடைகிறார்கள். சோ அறியாமையில் இருக்கும் பொழுதுதான் நம்ம கீழான அதாவது இயல்புல நாம செயல்படுவோம் இல்லையா? சோ இதற்கான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் கூட நாம் நிறைய பண்ணோம். கிம் புனர் பிராமணா புண்ணியக பக்தா ராஜஸ்ரய ததா அந்தியம் ஆசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வமாம். சோ அதாவது how much more this is for righteous Brahman devotees and saintly kings, therefore
ஹேவிங் கம் டு திஸ் டெம்பரரி மிசரபிள் வேர்ல்ட் என்கேஜ் இன் லவ்விங் சர்வ். இதுல எந்த ஒரு இதுமே நமக்கு வேறுபாடே கிடையாது. ஸோ நம்ம வந்து இந்த பிரபஞ்சமே வந்து நித்தியமற்ற தன்மை இல்லையா, அதாவது டெம்பரரியா சில காலம் மட்டும் நாம் இருந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இது இல்லையா. ஏனென்றால் இது படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது, மேலும் வந்து அழிக்கவும் படுகின்றது இல்லையா. அழிவு என்பது பகவானுக்குள்ளேயே சென்று அதாவது அடங்குவதுதான். மீண்டும் படைக்கும் காலம் வரும் பொழுது அனைத்தும் வெளியில வரும். அப்போ டெம்பரவரியா அது நமக்கு வந்து நம்மளால வந்து அதாவது சர்வை ஆகிறதுக்கான ஒரு தலம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நம்முடைய வாழ்க்கையே வந்து டெம்பரவரி தான் இந்த இடத்துல. மன்மனா பாவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு இல்லையா. மாம் ஏவைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானாம் மத் பராயணக. அதாவது மன்மனா, மன்மனா அதாவது மத் பக்தோ, அதாவது மன்மனா பாவ மத் பக்தோ, எப்பொழுதுமே அவர் ஒருவருடைய மனது வந்து பகவானில் லயித்து கொண்டிருக்கும் பொழுது, என்னில் லயித்து கொண்டிருக்கும் பொழுது, என்னுடைய பக்தன் ஆகும் பொழுது, எனக்கு நம்ம வந்தனங்கள் செய்த பொழுது, என்னையே வந்து வழிபட்டு இல்லையா. சோ முழுமையாக என்னிலே அவர்கள் வந்து தாழ்ந்திருந்தால் அவர்கள் எப்பொழுதும் என்னிடத்தில் வந்து சேர்வார்கள் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் பகவான் இந்த ஸ்லோகத்துல கடைசி ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அற்புதமாக கொடுத்திருக்கார். சோ அப்படின்னா அந்த ஸ்லோகத்துல என்ன இருக்குன்னாக்கா 24/7 பகவானை நம்ம ஆழ் மனசுல நினைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். சோ அவர் இன்றி நாம இல்லை. எப்படி ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைந்திருக்கின்றது இல்லையா, அதாவது அதுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த ஆத்மாவை வந்து இயக்கி கொண்டிருக்கின்றது. ஜீவாத்மா எவ்வாறு இயங்குகின்றது, பரமாத்மா இல்லை என்றால் இயங்கவே இயங்காது இல்லையா. பரமாத்மா அதை வந்து இயக்கி கொண்டே இருக்கின்றது. அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனாகவும் பகவான் இருக்கின்றேன் என்று இந்த பதங்கள்ல இப்ப வரப்போற இந்த 10வது அத்தியாயத்துல நாம வாசிக்கத்தான் போகின்றோம். சோ மேலும் பகவான் இந்த இடத்துல எடுத்துரைக்கின்றார். ஸ்ரீ பகவானு வாச்ச பூய ஏவ மகாபாகு சுணுமே, கேட்பாயாக, பரமம் வச்சக. அதாவது பரா என்றால் வந்து நித்தியம் இல்லையா. நித்தியமானதுல வந்து யார் உயர்வானவர், எல்லாம் வல்ல இறைவன். பகவானுடைய வார்த்தைகளை கேட்கும்படி இந்த இடத்துல வந்து அவரே சொல்றார். ஏதே அகம் பிரியமானாய, ஏத உனக்கு எடுத்து சொல்ற, நீ என்னுடைய நண்பனும், அதாவது வக்ஷக்ஷாமிதி காமையா, அதாவது ஹித காமையாய், அதாவது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நான் இதை எடுத்துரைக்கின்றேன். திங்கிங் யூ டியர் டு மீ இல்லையா. சோ அதனால நீ வந்து உன்னுடைய நன்மைக்காக இதை நான் எடுத்துரைக்கின்றேன். அதனால நீ எதை என்னிடம் கேட்பாயாக, நீ என்னுடைய நண்பன் அல்லவா அப்படிங்கிற ஒரு கொஷின் இந்த ஸ்லோகத்துல அவர் வந்து நண்பன் என்பார். நெக்ஸ்ட் வந்து அவர் வந்து பொறாமையற்ற தன்மை இதெல்லாம் கூட வரும் இல்லையா. நமே விது சுரகனா பிரபவம் மா மகாஸ்ரயா அகம் ஆதிர்ஹே தேவானா மகரிஷி நாம்சா சர்வசக இல்லையா. அதாவது தேவர்களும் சரி முனிவர்களும் சரி யாருக்குமே வந்து என்னுடைய முழுமையான அதாவது வைபவங்களையோ என்னுடைய ஆரம்பமான அந்த நிலையோ யாருக்குமே தெரியாது. இன் எவ்ரி ரெஸ்பெக்ட் ஐ am the source of demigods and sages. அதாவது அனைத்து தேவர்களும் முனிவர்களும் எல்லோருமே, எல்லா உயிர்வாழிகளும் இங்க அசைவன அசையாது இல்லையா, சராச்சரம் அனைத்துமே வந்து பகவானில்தான் தோன்றுகின்றது ஆதி என்பதை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது. சோ நாம எல்லாரும் ஜீவாத்மா, பகவான் அதாவது விபு ஆத்மா இல்லையா. யோமாம் அஜம், அஜம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. யோமாம் இங்க வந்து தன்னை பற்றி சொல்கிறார். மாம் என்றால் பகவான் தன்னை பற்றி சொல்கின்றார். அஜம் என்றால் பிறப்பற்றவர். அனாதிம் அதாவது முதன்மை, பிரிமிவல் முதன்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சோ அதாவது ஃபர்ஸ்ட் வித்தவுட் எதுவுமே அவரை யாரும் படைக்கவில்லை, அவர்தான் முதன்மையிலே இருந்தார் என்பதை அனாதிம் என்பது ஆரம்பமற்ற நிலை, பிகினிங்லெஸ் இல்லையா. சோ அந்த ஒரு வித்தவுட் எனி பிகினிங். வேத்தி லோக மகேஸ்வரம் ஆ சம்மூட ஷா மாத்ரேஷு சர்வ பாப்பை பிரமுச்சதே. அதாவது he who knows me as unborn, யார் ஒரு பகவானை வந்து பிறப்பற்றவராகவும் ஆரம்பமற்றவராகவும் இல்லையா. அதே மாதிரி the supreme lord of all, அனைத்து உலகங்களுக்கும் அதாவது காரணமா இருக்கக்கூடிய அதாவது the supreme controller ஈஸ்வரராகவும் யார் நினைக்கிறார்களோ he only undiluted among men, அப்படிப்பட்டவர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்,
அவர்கள் எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும், அதாவது ஒரு சோபர் மேன், ஸ்திரமான புத்தியுடைய மனிதராக அவர் இருப்பார். சோ கலக்கம் குழப்பம் எது வந்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர் வந்து இஸ் ஃப்ரீட் ஃப்ரம் ஆல் சின்ஸ், அதாவது அனைத்து பாவங்களிலிருந்தும் அவர் வந்து விடுதலை அடைந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு இது இந்த பதத்திலிருந்து நாம பார்க்கின்றோம். புத்திர் ஞானம் அசம்மோக சமசத்தியம் தமசமக சுகம் துக்கம் பவா அபவோ பயம் சாப்யம் ஏவச்சக அஹிம்சா சமதா துஸ்டிஸ் தபோதானம் யசோ யசக பவந்தி பாவ பூதானாம் மத் ஏவ பிரதக் விதாக. அதாவது புத்தி, நம்ம இந்த இதெல்லாமே பார்க்கிறோம். வேரியஸ் இந்த மாதிரியான சுபாவங்கள் எல்லாம் வந்து பகவானால் தான் வந்து படைக்கப்பட்டது என்று இந்த இடத்துல சொல்கின்றார். புத்தி, ஞானம், அதுக்கப்புறம் வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் மென்டாலிட்டி இருக்கும் இல்லையா? ஸோ த ஃப்ரீடம் ஃப்ரம் டவுட் அண்ட் டெல்யூஷன், குழப்பத்திலிருந்தும் அதே மாதிரி சந்தேகத்திலிருந்தும் விடுதலை பெறுவது. ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கக்கூடிய பக்குவம். ட்ரூத்ஃபுல்னஸ், உண்மையாக இருத்தல். கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ், புலன்களை கட்டுப்படுத்துதல், மனதை கட்டுப்படுத்துதல். சுகம் துக்கம், அதுக்கு பிறப்பு இறப்பு இல்லையா? பயம், பயமற்ற தன்மை. அதுக்கப்புறம் அஹிம்சை, ஈக்வானிமிட்டி, சமநோக்கோடு காணக்கூடிய இது. திருப்தி, சாட்டிஸ்பாக்சன். ஆஸ்டாரிட்டி, தவங்கள். சாரிட்டி, தானம். புகழ், இன்ஃபேமி, புகழ்ச்சி இகழ்ச்சி. இவை அனைத்துமே வந்து பகவானால் தான் வந்து படைக்கப்பட்டதாக இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம வாசிக்கின்றோம். க்ஷமா ரொம்ப முக்கியமான ஒன்று. மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை நாம் என்றைக்கும் வளர்த்து கொள்ள வேண்டும். அது நம்ம ஒருவருடைய வாழ்க்கையை வந்து ரொம்பவுமே மேன்மையாக எடுத்து செல்லும். அவர்கள் ஒருவரை வந்து அணுகும் முறையும் வந்து வேறுபட்ட நிலையில இருக்கும். மன்னிக்கக்கூடிய மனசு, குற்றத்தை காணாமல் மன்னிக்கக்கூடிய மனசை நாம அபிவிருத்தி செய்து கொண்டால் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில வந்து எப்படிப்பட்டவர்களுடைய ஹிருதயத்தை கூட நம்ம வெல்ல முடியும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இந்த பிரபஞ்சத்துல யாரிடத்திலும் நாம வந்து கோபம் கொள்வதற்கோ இல்லை வந்து எதிர்பார்ப்புகள் வைத்துக் கொள்வதற்கோ எதுவுமே இருக்காது இல்லையா? ஏன்னா எல்லோருமே ஒரே போல நிலையில்தான் நாம் எல்லாரும் பயணித்து கொண்டிருக்கின்றோம் என்ற உண்மையை அவர் வந்து அறிந்திருப்பார். அதனால அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் நாம சில காலம் இருக்கிறோம் என்றது மட்டும்தான் மேலோட்டமா நம்ம சொல்றோம். ஆனா உண்மையிலே அந்த இந்த நிலையை பற்றி நாம ஆழ் மனசுல வந்து சிந்திக்க வேண்டும். சில காலம் மட்டும் என்பது எஸ், நமக்கு வயோதிகம், வியாதி இதெல்லாம் வருகின்றது. சோ இந்த பிரபஞ்சம் நித்தியமா இருந்தாலும் சரி, அதாவது டெம்பரவரியா இருந்தாலும் நம்ம வாழ்க்கை இவ்வளவுதான் நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. ஆனால் இந்த மரணம் வந்த பிறகு மீண்டும் ஒரு வாழ்க்கை ஏற்பட போகின்றது. அது எதன் அடிப்படையில் நாம அடுத்த பிறவி என்பதை அடைவோம் என்ற உண்மையை பற்றி நாம அலசி ஆராய்ந்தால் கண்டிப்பாக நாம் எதற்காக இந்த பிறக்கின்றோம், நாம யார், இப்படிப்பட்ட கொஷின்ஸ் எல்லாமே நமக்குள்ளேயே கண்டிப்பாக வரும் இல்லையா? சோ எது வரைக்குமே வந்து நாம அந்த ஞானதத்தை பற்றி நாம அதை நாம வந்து அதை வந்து நம்ம வந்து பின்பற்றவில்லையோ, அதை வந்து தெரிந்து கொள்வதற்கான ஆவலையோ இல்லை முயற்சியோ செய்யவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் வந்து பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய செயல்கள் மட்டும்தான் நாம ஈடுபடுவோம். மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனஸ்வா ததா மத்பாவ மானச ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜாக. மகர்ஷியா இல்லையா? 7 பெருமுனிவர்கள் மற்றும் 4 பிற முனிவர்கள், மனுக்கள் இல்லையா? சோ எல்லோருமே மொத்தம் 25 பேர். 7 + 4 + அதாவது 7 + 4 11 + 14 மனுக்கள் 25மே வந்து பகவானுடைய மனதில் இருந்து தோன்றியதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ அதாவது பகவானிலிருந்து இது எல்லாமே இன்டைரக்டா தான் அவர்கிட்ட இருந்து வந்தது. ஆனா இவை அனைத்தும் அவர் யாருடைய ஹிருதயத்திலிருந்து வந்து இதை வெளிப்படுத்தினார்? பிரம்மருடைய ஹிருதயத்திலிருந்து. இப்ப நாம பாகவதத்துல அதுதான் படிச்சுட்டு இருக்கோம். பாகவதம்ல இந்த 4 சேஜஸ், சனதா, சனந்தா, சனத்குமாரா இல்லையா, சனகா, இவங்க 4 பேரையும் இப்ப வந்து படைச்சாச்சு பிரம்மர் இல்லையா? சோ பிறகு மனுக்கள், இந்த பெருமுனிவர்கள் எல்லாருமே படைக்கப்படுவார்கள். இதையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஞானத்தை வந்து பிரம்மர் எவ்வாறு உணர்ந்தார்? அவருடைய ஹிருதயத்துல பகவான் இருந்து அவருக்கு வந்து சோ வேதங்கள் அனைத்துமே வந்து யாருக்கு வழங்கப்பட்டது? பிரம்மருக்கு தான் வழங்கப்பட்டது. இஸ் ஆல்சோ சுப்ரீம் பர்சன் இல்லையா? சோ அந்த எல்லாம் வந்து அதை உபயோகப்படுத்தி அந்த வேத ஞானத்தை அவர் வந்து இந்த 2ஆம் படைப்பை வந்து அவர் மேற்கொள்கின்றார்.
அது பெரிய, அதாவது இட்ஸ் எ பிக் டாஸ்க் இல்லையா? அததான் இந்த இடத்துல பாக்குறோம் நம்ம. சோ இந்த இடத்துல சனகா, சனந்தா, சனாதனா, சனத்குமாரா இல்லையா? 14 மனுக்கள், மொத்தம் 25 பேர்களுமே வந்து அவருடைய மனதிலிருந்து தோன்றியதாக இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. ருத்ரன். சோ இந்த சனத்குமாரர்கள் ஆன பிறகு ருத்ரன், கோபத்தினால ருத்ரா இல்லையா? அதன் பிறகு வந்து 7. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம பாகவதத்துலதான் படிக்க போறோம். இப்ப அததான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதனால வந்து அதை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அந்த பாகவதத்திலே கவர் பண்ணிக்கலாம். ஓகே. ஏதம் விபூதிம் யோகம் ச மமயோ வேதி தத்வதஹ. சோ விகல்பேன அவிகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயஹ. So one is factually convinced of these opulence இல்லையா? இத்தனை வைபங்களையுமே வந்து மனதளவுல வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை ஒருவன் வந்து அடைந்திருந்தால் இல்லையா, கன்வின்சிங். சோ பகவானுடைய அந்த யோகா, அதாவது மிஸ்டிக் யோகம் இல்லையா, அவருடைய யோகா ஆற்றலை வந்து மைண்ட் என்கேஜஸ் இன் அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ் ஃபார் திஸ் தேர் இஸ் நோ டவுட். அப்படின்னா யார் ஒருவர் பகவானுடைய இந்த வைபவங்களையும் அவருக்கு இருக்கக்கூடிய யோகங்களை பற்றியுமே வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நிலையை அடைகிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி, அதாவது கலங்கமற்ற பக்தியை வந்து அவர்கள் வந்து அத்தகைய பக்தியில் அவர்கள் ஈடுபட்டால் அவர்கள் எப்பொழுதுமே வந்து ஈடுபடுவார்கள். எங்கேஜ், தூய பக்தி சேவையில் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று இந்த இடத்துல வந்து பகவான் வந்து வித்தவுட் எனி டவுட் சம்மோகா இல்லையா, அதாவது எந்த ஒரு டவுட்டில் சந்தேகமின்றி அவர்கள் தாங்கள் ஆற்றக்கூடிய அந்த பக்தியில வந்து அனன்ய பக்தியை தான் செலுத்துவார்கள் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கிறார். அகம் சர்வஸ்ய பிரபவோ மத் சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் பூத்வா பாவ சமன்விதாக. அகம் சர்வஸ்ய பிரபவோ, இந்த இடத்துலயே அதுதான் சொல்றேன். ஐ எம் த சோர்ஸ் ஆஃப் ஆல் ஸ்பிரிச்சுவல் அண்ட் மெட்டீரியல் வேர்ல்ட்ஸ் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுக்குமே மூல காரணமாக இருப்பவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன். அனைத்தும் அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது. எவ்ரிதிங் எமினேட்ஸ் ஃப்ரம் மீ அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ ஞானிகள் வந்து பர்ஃபெக்ட்லி நோ திஸ், இந்த உண்மையை யார் இருக்கிறார்களோ அவர்கள் எப்பொழுதுமே பகவானை வந்து தூய பக்தி சேவையிலும் வந்து வழிபடுகிறார். எங்கேஜ் இந்த டிவோஷனல் சர்வீஸ் and worship me with their all hearts இல்லையா? அவங்களுடைய ஹிருதயத்தாலே அவர்கள் வந்து என்னை வழிபடுகிறார்கள் என்று பகவான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். மேலும் மச்சித்தா மத்கதா பிராணா போத்யந்தா பரஸ்பரம் கத்யந்தஸ்சா மாம் நித்யம் துஷ்யந்தி சா ரமந்தி சா. So thoughts of my pure devotees dwell in me. அதாவது எப்பொழுதுமே வந்து பகவானுடைய தூய பக்தர்கள் வந்து அவரில் ஆழ்ந்திருப்பதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். ஏனென்றால் சதா சர்வகாலமும் தன்னை நினைத்து கொண்டிருப்பவரை வந்து பகவான் கண்டிப்பாக அவருடைய ஆழ் மனசில் வச்சிருப்பார் இல்லையா? அதே போலதான் இப்ப நாம கூட ஒருத்தரை வந்து இந்த பௌதீக ரிலேஷன்ஷிப்லே ஒருத்தரிடத்தில் நாம ரொம்ப அன்பு பாராட்டும் பொழுது அவரை பற்றி நாம கண்டிப்பாக யோசிப்போம் இல்லையா? எப்பயாவது அவங்க கிட்ட பேச முடியாம போயிட்டா கூட எஸ் என்னவோ நம்ம வந்து மிஸ் பண்ணிருக்கிறோமே என்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அது போலதான் பக்தி தொண்டில் வந்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள் மீது பகவான் எப்பொழுதுமே, அதாவது தன்னுடைய ஹிருதயத்திலே அவர்களை வந்து வச்சிருக்கார். their lives are fully devoted to my service இல்லையா? அவர்களுடைய வாழ்க்கை வந்து பகவானின் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. they drive great satisfaction, அதாவது derive, அதிலிருந்து அத்தகைய சேவையினால் அவர்கள் வந்து பெரும் அதாவது இன்பத்தை வந்து அவர்கள் பேரின்பத்தை வந்து அதில் அவர்கள் அடைகிறார்கள், திருப்தியும் கொள்கிறார்கள் இல்லையா? மேலும் ஒருவருக்கொருவர் வந்து உபதேசித்துக் கொள்ளவும் செய்கிறார்கள். சோ இது வந்து தூய பக்தி சேவையில் இருப்பவர்களுடைய அதாவது வாழ்நிலை என்பதை நாம புரிந்து கொள்ளணும். தேஷாம் சத்தத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபத்யந்தே தே. தேஷாம், சோ சத்தத யுக்தானாம் எப்பொழுதுமே வந்து ஈடுபட்டிருத்தல், பஜதம் எதில் ஈடுபட்டிருத்தல்? பகவானுடைய பக்தி தொண்டில் வந்து ஈடுபட்டிருத்தல். சோ பிரீத்தி பூர்வகம், அதாவது லவ்விங், அதாவது ஒரு பாவ பக்தியில இருக்கக்கூடிய நிலை. ததாமி அப்படிப்பட்டவர்களுக்கு
சோ புத்தி யோகம் அப்படின்னா அந்த உண்மையான ஞானத்தை நான் வழங்குகின்றேன். தம் ஏனா பை விச், சோ அந்த ஞானம் எதை பற்றி என்றால் எவ்வாறு பகவானிடத்தில் போய் சேர்வது என்ற மார்க்கத்தை வந்து பகவானே அவர்களுக்கு உள்ளுக்குள் இருந்து அதை வழங்குகிறார் சைத்த குருவாக. He gives the understanding by which they can come to me. சோ பகவானிடத்தில் வந்து சேர்வதற்கு வந்து எவ்வாறு அவர் வந்து அவரிடத்தில் போய் சேர முடியும் அப்படிங்கிறதுக்கான ஞானத்தை வந்து பகவான் வந்து அவர்களுக்கு வழங்குகிறார். சோ அது வந்து ஞானம் கலந்த பக்தி இல்லையா. தேஷாம் ஏவானு கம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமஹ நாஷயாம் ஆத்மபாவஸ்தோ ஞான தீபேன பாஷ்வதஹ. ஞான தீபம் அதாவது ஞானம் என்னும் அஜ்ஞானத்தை, அஜ்ஞானம் என்னும் இருளை வந்து ஞானம் என்னும் விளக்கினால் கொண்டு அதை வந்து சுத்தம் செய்து விடுகின்றார் பகவான், பிரகாசித்தப்படுத்துகின்றார். சோ ஒருவருடைய ஹிருதயம் இருள்மயமானது அல்லது அவர் அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கின்றார் என்றால் ஞானம் என்பது இருக்காது இல்லையா. சோ அவரால் வந்து பக்தி யோகத்தை வந்து பூரணமாக செயல்படுத்த முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து பக்தி தொண்டில் தன்னை வந்து முழுமையாக யார் அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பகவான் ஞானம் எனும் விளக்கை கொண்டு அவருடைய அஜ்ஞானம் எனும் இருளை வந்து கலைந்து விடுகின்றார். இதுதான் அந்த நாஷஷ்யாமி அழித்து விடுதல், டிஸ்ட்ராயிங், ஆத்மபாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதஹ. சாதார அகம் அஜ்ஞான ஜம் தாம் தமஹ. அஜ்ஞான தமஸ், இது அஜ்ஞானம் என்னும் அந்த தமஸ் என்றாலே வந்து அறியாமை இல்லையா. அஜ்ஞானம் என்னக்கூடிய அந்த இருளுக்கு தான் தமஸ் சொல்றதே. சோ அத வந்து பகவான் வந்து உள்ளுக்குள்ள இருந்து அனைத்தையுமே அழிக்கிறார் என்று இந்த இடத்துல டு ஷோ தெம் ஸ்பெஷல் மர்சி இல்லையா. அவங்களுக்கு தன்னையே நம்பி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நாம கூட வந்து நம்மள யாராவது நம்பி வந்துட்டா அவங்கள கண்டிப்பா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து காப்பாற்றணும்னு நினைப்போம் இல்லையா. இதுதான் பௌதீக இயல்பே. அப்படி இருக்கும்பொழுது தெய்வீக இயல்பில் இருக்கக்கூடிய எம்பெருமான் எவ்வாறு இருப்பார், அவருடைய கருணையை நம்மளால வந்து அளக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ இப்படி பகவான் மீது தூய அன்பு தொண்டு வைத்திருப்பவர்கள், சோ ஐ மெர்சி ஐ டுவெல் இன் தி எரார்ஸ், அவருடைய இதயங்களில் நான் இருந்து கொண்டு இல்லையா, டெஸ்ட்ராய் அதாவது அழிக்கின்றேன் வித் ஷைனிங் லேம்ப் ஆஃப் நாலேஜ், ஞானம் என்னும் அந்த விளக்கை கொண்டு அஜ்ஞானம் என்னும் இருளை வந்து அவர் அழித்து விடுகின்றார். சோ ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. அர்ஜுன உவாச்ச. சதுர்ஸ்லோக்கியா மாதாஜி? ஆமா கரெக்ட். 10.8ல இருந்து 10.11 வரைக்கும் 8, 9, 10, 11. ஓகே. சோ இது சதுர்ஸ்லோகி. அர்ஜுன உவாச்ச, இது வரைக்கும் எல்லாமே கேட்டாச்சு இல்லையா. சோ அந்த பகவான் என்னென்ன சொன்னாருன்ட்டு எல்லாத்தையுமே கேட்டாச்சு. இப்போ புகழ் ஆரங்களை சூட்டுகின்றார் யாரு? அர்ஜுனர். பரம் பிரம்மா இல்லையா, பரபிரம்மா அவரே, பரந்தாமா அவரே நித்தியமான ஸ்தலம் இல்லையா, பவித்ரம் தூய்மை, பரமம் நித்தியம், பவான் புருஷம் சாஸ்வதம், திவ்யம் தெய்வீகம் இல்லையா, ஆதி தேவம் முதன்மை தேவர், அஜம் அன்பான் இல்லையா, விபூம் அளவிட முடியாத தன்மை, ஆசுஸ்துவம் ரஷஸ்ய சர்வே தேவர்ஷிர். சோ இதெல்லாமே நீங்க எடுத்து சொன்னீங்க. ஸ்வயம் சைவ பிரவிஷ்யமே, ஸ்வயம் சைவ பிரவிஷ்யமே, தாங்கள் எனக்கு எடுத்துரைக்கிறீர்கள். ஆனா முன்னையே இந்த ரகசியம் அகஸ்துத்வாம் ரகசிய சர்வே, மேலே சொன்ன அனைத்துமே ரகசியம் இல்லையா. இவை அனைத்தும் தேவர்ஷிர் நாரதஸ்ததா, நாரதரும் அசித்தரிடமிருந்தும் தேவலரிடமிருந்தும் வியாசரிடமிருந்தும் நான் முன்னரே வந்து கேட்டிருக்கின்றேன், நீங்க இப்ப எனக்கு எடுத்துரைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்றார். சோ இது வந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் till 17, 18, 19 வரைக்கும் முடிச்சிடலாம். சர்வம் ஏதத் ரிதம் மான்யே என்மாம் வதாசி கேசவா நாஹி தே பகவான் வியக்திம் விதுர் தேவானா தானவாக. So I totally accept இந்த பதம் இல்லையா. சர்வம் ஏதத் ரிதம் மன்யே என்மாம் வதசி கேசவா சொல்லிட்டார் இல்லையா. இதம் அதாவது ஏதத் ரிதம் உண்மை, மன்யே மன்யே மீன்ஸ் இந்த இடத்துல வந்து அர்ஜுனரை குறிக்கின்றது. அவர் வந்து ஏற்றுக்கொள்கின்றேன், மாம் அன்டு மீ, வதஷி யூ டெல், கேசவா அப்படின்னா கிருஷ்ணரை, நான் எவர் சர்டன்லி பகவான் அதாவது நீங்கள் வந்து கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை, வியக்தி ரிவிலிஷன் அப்படின்னா அவர் வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஸோ இஸ் அ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு இது வரைக்கும் அவர் எடுத்து உரைத்து கொண்டிருப்பதை வந்து ஹீஸ் ரிவீலிங் இல்லையா.
அதை வந்து இந்த இடத்துல அர்ஜுனர் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். தேவா தேவர்கள், தானவா அதாவது அசுர அதாவது பூதங்கள் இல்லையா. சோ இது எல்லாமே வந்து யாருமே வந்து பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியாது இல்லையா. நெய்தர் டெமிகாட்ஸ் நார் த அசுரர்கள். ஸோ கேன் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் பர்சனாலிட்டின்னு சொல்லிட்டார். அப்படின்னா அர்ஜுனரை எவ்வளவு உணர்ந்திருப்பார் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேத்தத்வம் புருஷோத்தம பூதபாவ பூத பாவனா பூதேஷு தேவதேவா ஜகத்பதே இல்லையா. இந்த பிரபஞ்சங்களுக்கெல்லாம் வந்து அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி இல்லையா. இஸ் த காட் ஆஃப் ஆல் காட்ஸ் இல்லையா. அனைத்து தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருப்பவர். அண்ட் தென் இந்த பிரபஞ்சங்களுக்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடியவர். அனைத்துமே அவரில் இருந்துதான் தோன்றுகின்றது. ஸோ யூ அலோன் நோ யுவர் அழகான வரி ஸ்வயம். ஸ்வயம் என்றால் இந்த இடத்துல பகவானை குறிக்கின்றது, பர்சனலி இல்லையா. அவர் ஒருவரால் மட்டுமே அவரை அந்தரங்க சக்தியால் அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதுதான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏவாத்மனாத்மனம் இல்லையா. நோ யுவர் செல்ஃப், வேதா நோ, ஸ்வம் யூ, புருஷோ புருஷர்களில் உத்தமமானவர் இல்லையா. பூதபாவா அதாவது அனைத்துமே அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது. பூத ஏஷோ லார்ட் ஆஃப் எவ்ரிதிங், தேவதேவா அதாவது தேவர்களுக்கெல்லாம் தேவர், ஜெகத்பதே இந்த ஜெகத்துக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவர் பகவான் என்பதை இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஜெகத்பதி இஸ் அட்ரஸ்ட் அஸ் ஜெகத்பதி. வக்தும் அர்ஹஷ ஆசேன அசேஷேன திவ்யஹி ஆத்ம விபூத்யயா யாத்பிர் விபூதிபிர் லோகான் இமம் ஸ்வாம் வியாப்ய திஸ்தசி இல்லையா. சோ ப்ளீஸ் டெல் மீ இன் டீட்டெயில். இப்ப வந்து அவர் கேட்க ஆரம்பிக்கிறார், தங்களுடைய வைபவங்களை பற்றி இந்த பிரபஞ்சம் எல்லாம் பரவி இருக்கின்றது, அதுல வந்து எனக்கு வந்து எடுத்துரைங்க, அதை பற்றி எனக்கு எடுத்துரையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறார். சோ கதம் வித்யம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிச்சிந்தியம் கேஷு கேஷு ஷாபாவேஷு சிந்தியோ சா பகவான் மயா. அதாவது மேலும் எடுத்திருக்க how shall I constantly think on you. நம்மளால் இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே உண்டு இல்லையா. எடுத்த உடனே நாம வந்து பகவானிடத்தில் வந்து கண்டிப்பாக சரணாகதி என்பது நமக்கு வராது. அந்த சுபாவம் நம்ம மனசு கல்லுதான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த பிரபஞ்சம் கலியுகத்துல வந்து 3 கால்கள், தர்மத்தினுடைய 3 கால்கள் போயிற்று. கருணை என்பது இல்லை நம்ம கிட்ட இல்லையா. எடுத்த உடனே அட்டாச்மெண்ட். நாட் ஓன்லி கடவுள் மாத்திரம் கிடையாது, அட்லீஸ்ட் மனிதர்களிடத்திலேயே நாம முதல்ல அன்பை காட்ட மாட்டோம் இல்லையா. சோ யாராவது நம்ம கிட்ட ஒரு எந்த ஆங்கிள் பேசுறாங்களோ நாம அந்த ஆங்கிள் தான் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இப்ப நாம சாஃப்டா பேசணும்னாக்கா அடுத்தவங்களும் நம்ம கிட்ட சாஃப்டா பேசுவாங்க இல்லையா. சோ அப்படிப்பட்ட ஒரு மனதை கொண்டவர்கள் தான் நாம. சோ இப்படிப்பட்ட மனதை கொண்டு கலங்கமுடைய மனதோடு இருக்கக்கூடிய நாம எவ்வாறு பகவானை வந்து எப்பொழுதுமே நினைக்க முடியும் இல்லையா. how shall I know you, நான் உங்களை எவ்வாறு அறிந்து கொள்வது. in what various forms are you be remembered, எந்தெந்த ரூபங்களில் தங்களை நான் வந்து நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். இப்ப எதையாவது பார்த்தோம்னாக்கா கண்டிப்பா நம்ம சொல்லலாம் இல்லையா. ஓ இதை பார்த்த உடனே நம்ம கூட ஒரு பெரிய ட்ரிப் போயிருந்தாக்கா மீண்டும் அந்த இடத்திற்கு ஒரு முறை செல்லும் பொழுது நாம் அவங்களோட எல்லாம் வந்தோம் இல்லையா அப்படின்னு நம்ம அந்த ஸ்தலத்தை நாம நினைவு கூறுகின்றோம் இல்லையா. அது போல உங்களையே நினைக்கணும்னா எதெல்லாம் பார்த்தாக்கா நம்ம பகவானுடைய சொரூபமா நம்ம நினைத்து கொள்ள முடியும் என்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறார். ஏன்னா பகவான் யோக மாயையால் மறைக்கப்பட்டவர், நாம மகாமாயையால் மறைக்கப்பட்டவங்க. அதனால இந்த புறக்கண்களால அவரை நம்ம காண முடியாது இல்லையா. அதற்கு தூய பக்தி தொண்டு புரிந்து நம்முடைய கலங்கங்கள் எல்லாம் வந்து விலகி இல்லையா, பாவ புண்ணியங்கள் அற்ற நிலை சென்றால் மட்டுமே அவருடைய திருப்பாதங்கள் மீது நாம வந்து தியான பயிற்சியை வந்து ஸ்திரமாக இட்டு சென்று ஒரு ஸ்திரமான நிலையை அடையும் பொழுது பகவானே நமக்கு தோன்றுவார். ஆனா அந்த நிலை வந்து எப்பொழுது நமக்கு கிடைக்கும்னு தெரியாது. அது வரைக்குமே வந்து நாம எதையெல்லாம் பார்த்தாலுமே பகவானை வந்து நினைக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு ஏற்படணும் இல்லையா. அதுக்காக தான் வந்து அர்ஜுனர் வந்து இந்த இடத்துல கேட்கிறார். விசத்ரேனாத்மனோ யோகம் விபூதிம் சா ஜனார்தனா பூய கதயா திரிபிர்ஹி ஸ்ரண்வதோ நாஸ்தி மே அம்ருதம். அதாவது சோ அகெயின் ப்ளீஸ் டிஸ்கிரைப், மீண்டும் எனக்கு நீங்கள் வந்து எடுத்துரைக்க வேண்டும் தங்களுடைய யோக அதாவது தெய்வீகமான அந்த யோக நிலைகளை பற்றி இல்லையா.
ஸோ பவர் ஆஃப் ஆப்புலன்சஸ், வைபவங்கள் இல்லையா, பகவான் எல்லையற்ற வைபவங்களை கொண்டவர். அதனுடைய தத்துவங்களை பற்றி எனக்கு எடுக்கணும், எனக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறாரு பகவான்கிட்ட. ஐ ஹவ் நெவர் செட்டேட்டட் இன் ஹியரிங் அபவுட் யூ. நான் எப்பொழுதுமே செட்டேட்டட்னா அயர்வடையவே இல்லை. அப்படின்னா அமுதம் போன்ற சொற்கள் பகவான் பேச பேச அது அவருக்கு அமுதம் போன்று இருந்ததாம். அதனால வந்து நீங்கள் வந்து எடுத்துரைங்கள், நான் இன்னும் கேட்கத்தான் விழைகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து மீண்டும் மீண்டும் எடுத்துரைக்கிறார். ஃபார் மோர் ஐ ஹியர் இல்லையா, நிறைய நான் கேட்க கேட்க the more I want to taste இல்லையா, நான் மீண்டும் மீண்டும் அதை வந்து இன்புற வேண்டும். தங்களுடைய வார்த்தைகள், அதாவது அவர் பேசக்கூடிய அமுதம் போன்ற அந்த வார்த்தைகளை கேட்டு தான் இன்னும் இன்புற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வந்து வைக்கிறாரு. ஸ்ரீ பகவானு வாச்ச அந்த தே கதாயிஷ்யாமி திவ்யஹே ஆத்ம விபூதயாக பிரத்யான்யதா குருஷ்ரேஷ்டா நஷ்டயந்தோ விஸ்தரஷ்யமே. அதாவது எஸ், இப்ப நான் உனக்கு வந்து சொல்கிறேன், மை ஸ்பிளெண்டரஸ் மேனிஃபெஸ்டேஷன் இல்லையா, அவருடைய எல்லையற்ற வைபவங்களை பற்றி இந்த இடத்துல வந்து சொல்ல போகிறார். அதுலயும் வந்து சிலவற்றை மட்டும்தான் சொல்ல போறேன், ஏன்னா என்னுடைய வைபவங்கள் வந்து எல்லையற்றது. அதுல எதெல்லாம் மாதாஜி கேட்கல மாதாஜி, ஃபுல்லா இருக்கே, எல்லாருக்குமே கேட்கலையா? எங்களுக்கு கேக்குது எல்லாரும் கேக்குது மாதாஜி, அவங்க கேக்குது மாதாஜி. Okay, நல்லா okay. கேக்குது மாதாஜி. Thank you. So என்னுடைய வைபவங்கள் எல்லையற்றது. மாதாஜி உங்களுடைய போன் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய வைபவங்கள் வந்து எல்லையற்றது, அவற்றில் சிலது மட்டுமே, அதாவது ரொம்ப மெயினா என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து உனக்கு நான் எடுத்துரைக்கின்றேன். விச் ஆர் ஆல் ப்ராமினன்ட் இல்லையா. ஸோ இம்பார்ட்டண்டா இருக்கிறது எல்லாமே வந்து அவருடைய எல்லையற்ற ஆற்றலை பற்றி இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்க போகிறார் பகவான். ஸோ இந்த ஸ்லோகத்தோட நான் இந்த ஸ்லோகங்களை பற்றி நான் இந்த இடத்துல நிறைவு செய்கின்றேன். ஸோ நாம் இப்போ இந்த இதுல போயிட்டு நம்ம பார்க்கலாம். சாப்டர் 9ல மன்மனா பவ மத் பக்தோ இல்லையா, மனதிலிருந்து பகவானை யார் ஒருத்தர் வந்து சேவிக்கின்றார்களோ, தூய பக்தி சேவை புரிகின்றார்களோ, பகவான் அவருக்குள்ளே வந்து அடங்குகின்றார் இல்லையா. அவர்களும் வந்து பகவானுக்கு நண்பராகிறார்கள், பகவானும் வந்து அவர்களுக்கு நண்பராகின்றார். சோ எப்பொழுதுமே அந்த ரிலேஷன்ஷிப் என்பது இருக்கின்றது இல்லையா. சோ ஹிஸ் ஆப்புலன்சஸ், இந்த இதுல வந்து நாம வந்து அவருடைய வைபவங்களை பற்றி தான் நாம படிக்க போறோம். சோ மேலும் ஒன்ஸ் டிவோஷன் இன்க்ரீசஸ் பை ஹியரிங் அபவுட் கிருஷ்ணாஸ் ஆப்புலன்சஸ் இல்லையா. சோ இந்த நிலையில அதாவது மலைகளில் நான் இமாலயம் இல்லையா அப்படின்னு போது இமயமலை பக்கம் போகும்பொழுது எஸ் நம்ம பகவத்கீதையில 10வது அத்தியாயில படிச்சோம் இல்லையா. சோ பகவான் இந்த நிலையில இருக்கார் இல்லையா. கங்கை நதியான போகும்பொழுதும் பகவான் நான் நீரில் நான் கங்கை அப்படின்னாரு இல்லையா. அப்படி இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஒன்னொன்னா பார்க்கும் பொழுது நமக்கு அவருடைய நினைவுகள் தான் நமக்கு மீண்டும் மீண்டும் வரும் இல்லையா. சோ அவ்வாறு நம்ம அதிகமாக அவரை பற்றி எண்ணும் பொழுது அந்த அதிலேயே நம்ம லயிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தையும் நாம எடுத்து செல்ல முடியும். மேலும் இந்த இடத்துல Krishna is origin. Krishna's origin is impossible to understand, for he is the source of all இல்லையா. அதுதான் நம்ம அஜம் என்றால் அன்பான் இல்லையா. அதே மாதிரி வந்து நம்ம வந்து அனாதீம் அதுவும் படிச்சோம். he is the source of all. அது அவர்தான் முதன்மையிலே இருந்தார், அவரிடம் தான் எல்லாம் தோன்றியது என்ற ஸ்லோகத்திலே நாம படிச்சோம். That which has been created cannot independently understand its own source இல்லையா. அதாவது படைக்கப்பட்டவர்கள், இப்ப நாம் எல்லாருமே வந்து படைக்கப்பட்டவர்கள் தான். நம்மளால எங்கிருந்து படைக்கப்பட்டோம் என்றதை வந்து நம்மளால முழுமையா தெரிந்து கொள்ள முடிகின்றதா? இந்த புலனுக்கு எட்டின வரைக்கும் ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தகுதி இருக்கின்றது. முழுமையாக நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது. இஸ் அன்பான், பிறப்பற்றவர் இல்லையா. மேலும் வந்து முதன்மையானவர், அவர்தான் அனைத்திற்கே பிறப்பிடம். அதனால அவரை பற்றி அவர் ஒருவரால மட்டும்தான், அதாவது அந்தரங்க சக்தியால அவரால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒன் ஹூ அண்டர்ஸ்டாண்ட், இத வந்து இந்த கருத்தை யார் ஒருவர்களை வந்து உணர்ந்து அறிகிறார்களோ அவர்கள் வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு என்பது கண்டிப்பாக செய்கிறார்கள். பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் தி செஷன் வந்து நோயிங், பகவானுடைய அந்த வைபவங்களை வந்து நாம வந்து கேட்டுக்கொள்ளும் பொழுது கேட்க கேட்க நமக்கு என்ன தோணும்? பக்தி சேவையில வந்து நம்மளால முன்னேற்றம் அடைய முடியும். மேலும் பகவானை பற்றி நம்ம ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா பை இஸ் மர்சி. நான் ஆல்ரெடி நீங்க எல்லாருமே சைத்தன்ய சரிதாமிரதத்துல உங்களுக்கு ராதிகா மாதாஜி சொல்லியிருக்காங்க இல்லையா. நம்மளுடைய முயற்சி, நம்முடைய
அதாவது நம்ம குருனிடத்திலிருந்து நம்ம பெறக்கூடிய அந்த இது டிவோஷன் சர்வீஸ், நாம பண்ணக்கூடிய நினைவு, அதாவது பக்தி தொண்டு இல்லையா. சோ இவன் இதோட சேர்ந்து பகவானுடைய கருணை 25% இருந்தா மட்டும்தான் நம்மளால அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும். சோ யாருக்கு என்ன கருணை வழங்க வேண்டும் என்பது அவர்தான் நிர்ணயிப்பார். நாம் அதை ஒண்ணுமே சொல்ல முடியாது இல்லையா. ஒருத்தருடைய பாவ புண்ணியங்களை களையணும்னு பகவான் நினைச்சாருன்னா கண்டிப்பா முடியும் இல்லையா. அதே மாதிரி விலக்கப்பட வேண்டும் பாவ புண்ணியங்கள்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா அது உண்டு. ஆனா அது அவராக நினைக்க வேண்டும் இல்லையா. மேலும் அவர் நமக்கு தரிசனம் கொடுக்கணும்னு அவராக நினைத்தால் மட்டுமே நாம் அவருடைய தரிசனத்தை பெற முடியும். இதெல்லாம் நாம அவருடைய உண்மையான நிலையை பற்றி நாம் நன்னா புரிய ஆரம்பிக்கணும். One can understand Krishna by his mercy, not by material qualification இல்லையா. ஸோ எக்ஸாம்பிள் உங்களுக்கு நிறைய வாட்டி நான் இதை சொல்லியிருக்கேன். கனகதாசரை பற்றியும் சொல்லியிருக்கேன். there is no qualification. பக்தி தொண்டுக்கு புரிவதற்கு எந்த ஒரு தகுதியெல்லாம் கிடையாது. மனசு தூய்மையா இருந்து இறைவன் தாழ் பணியக்கூடிய அந்த பக்குவம் இருந்தா போறோம். பகவான் நமக்கு கருணை கண்டிப்பாக கொடுப்பார். நமக்கு இவ்வளவு செல்வங்கள் இருந்தா மட்டும்தான் நமக்கு காட்சி கொடுப்பார், ஏதுமற்றவனுக்கு எந்த காட்சியும் கொடுக்க மாட்டார், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மெட்டீரியல் குவாலிஃபிகேஷன் வச்சு பகவான் என்றைக்குமே நமக்கு கருணை புரிவது கிடையாது. நம்ம இடத்துல எவ்வளவு பக்தி இருக்கு, ஆழ்மையான அந்த பக்தி இல்லையா, ஆழ்ந்த அந்த பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத பக்தி, அன்பான பக்தி இல்லையா, அதை ஒன்றுதான் பகவான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். மேலும் அவ்வாறு பகவானை பற்றி உணர்பவர்கள், தெரிந்து கொள்பவர்கள் பாவங்களில் இருந்தும் அவர்கள் விடுதலை பெறுகிறார்கள். அப்ரிஷியேட்டிங் கிருஷ்ணாஸ் பொசிஷன் நேச்சுரலி லீட்ஸ் டு சரண்டர் இல்லையா. இது கரெக்ட் தான். இது சோ ராதையை பற்றியோ கிருஷ்ணரை பற்றியோ நாம் எடுத்த உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஓரளவுக்கு கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கும். ஆனா அவருடைய நிலையை பற்றி நம்மளால எவ்வாறு என்பது, அவருடைய உயர்ந்த நிலை பற்றி நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி. நாம் எல்லாரும் கூட 2 வருட காலமாக இந்த பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம் இல்லையா. முதல் ஆரம்ப கட்டத்தில் நாம் எவ்வாறு இருந்தோம், இப்பொழுது எவ்வாறு இருக்கின்றோம், இது எல்லாமே நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான் இல்லையா. சோ ஒரு நாளைக்குமே நம்ம அப்கிரேடேஷன் ஒன்னொன்னா நம்ம புரிய ஆரம்பிக்கின்றது நமக்கு. அந்த மாதிரி அவருடைய கிருஷ்ணராக அவருடைய நிலையை பற்றி நாம உணர உணர அவரின் தாழ் பணிய வேண்டும் என்ற மனப்பக்குவம் நமக்கு ஏற்படுகின்றது. எது வரைக்கும் அந்த மனப்பக்குவம் இல்லையோ அது வரைக்கும் நாம கண்டிப்பா சரணாகதி என்பது நாம என்றைக்கும் செய்யவில்லை என்று பொருள் இல்லையா. பகவான் என்பது என்ன மீனிங் என்பது அந்த 6 விதமான வைபவங்கள், யார் அதுல ஹையஸ்டா இருக்காங்களோ அதுதான் பகவான் என்ற அந்த வார்த்தைக்கு விளக்கம் இல்லையா. பராசுரமுனி எதுல சொல்லியிருக்காருன்னா பத்ம புராணத்துல வர்றது ஆக்சுவலி. ஸோ கிருஷ்ணா ஆஃபர்ஸ் அதாவது இந்த இடத்துல சொல்றார் 10வது அத்தியாயத்துல 9வது அத்தியாயத்தை விட என்ன சொல்றார் என்று இந்த இடத்துல பார்க்கின்றோம். gives more confidential இல்லையா, அதாவது மிக ரகசிய அறிவை கொடுக்கிறார். ஸோ தன்னுடைய வைபவங்களின் பற்றியும் தன்னுடைய செயல்களை பற்றியும். 7வதுல நம்ம பார்த்தது குய்ய, அதாவது குய்யதரம் பற்றி. நாம எல்லாம் அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் இல்லையா, இதெல்லாம் பற்றி நாம படிக்க ஆரம்பிச்சோம். மேலும் 9வது அத்தியாயத்துல எவ்வாறு நம்ம தூய பக்தி தொண்டு, ஹவு டு சர்வ் ஹிம், குய்யதம்மம் பற்றி படிச்சோம். குய்யதரம் பற்றி 7, குய்யதம்மம் பற்றி 9வது அத்தியாயத்துல நாம படிச்சோம். மேலும் இம்பார்ட்டன்ஸ் கேட்டல், நவவித பக்திஸ்ல முதல்ல இருக்கிறது ஸ்ரவணம். Shravanam is very, very important. The more one hears about Supreme God, the more one becomes fixed in the devotional service. இது அழகான ப்ராவர்ப், நம்ம எழுதியே வச்சுக்கலாம். அந்த பர்பட்ல அவர் எழுதுறது ஃபர்ஸ்ட் பர்பட்லயே எழுதுறாரு, நம்ம எவ்வளவு நாம கேட்பதற்காக நாம் தயாராக இருக்கின்றோமோ அவ்வளவும் நாம பக்தி சேவையில் அதாவது ஃபிக்ஸ், அதாவது மனதை நம்மளால நிலைநிறுத்த முடியும். One should always hear about the Lord in association of devotees இல்லையா. பக்தர்களோட சேர்ந்து இதை கேட்கணும்னு நினைக்கணும். அப்பொழுதுதான் அவர்களுடைய பக்தி சேவை என்பது மேலும் மேலும் அபிவிருத்தி அடையும். Discourses in the society of devotees can take place only among those who are really anxious to be in Krishna consciousness. அதாவது உண்மையிலே இந்த தூய பக்தி தொண்டு சேவையில் தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பக்தனால மட்டுமே இதையெல்லாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது எடுத்து உரைத்தாலும், டிஸ்கோர்சஸ் மீன்ஸ் அதாவது ஸ்ரவணம் கேட்டல் எனக்கூடிய செயல். இப்ப கீர்த்தனம் சொல்லினே இருப்பாங்க, அந்த ஸ்ரவணத்தை செய்யக்கூடியவர்கள் அவங்க என்ன விதத்துல அதை எடுத்துரைக்கின்றார்கள் இல்லையா, அதை அதே நிலையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை அவர்கள் அடைவார்கள்.
அதர்ஸ் cannot டேக் பார்ட். நம்மளோட 10 பேர் உட்கார்ந்து இருந்தா கூட அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இல்லையா, தூய பக்தி சேவையில் ஈடுபட்டிருப்பவர்களால் மட்டும்தான் அதை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். மீதம் பேருக்கு அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அதற்கேற்றவாறு அவர்களுடைய உணர்தல் என்பது இருக்கும். அர்ஜுனா மேலும் எடுத்துரைக்கின்றான். So very dear to him, for his benefit only such discourses are taking place. இது அர்ஜுனனுடைய நலனுக்காகத்தான் எடுத்துரைக்கப்படுகின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணா இஸ் ஆல் காஸ் ஆஃப் ஆல் காசஸ் இல்லையா, அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. ஈஸ்வரா பரம கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம். இது 5.1 ஸ்லோகம் நம்ம பிரம்ம சமீதில இல்லையா. இஸ் த முதன்மை அநாதிர் ஆதிர் கோவிந்தக, அநாதி இல்லையா. இஸ் த அநாதி மீன்ஸ் அதாவது இஸ் பிகினிங்லெஸ், அதாவது ஆரம்பமற்ற நிலையில் இருந்தவர் இல்லையா. ஆதிர் பிரிமிவல் லார்ட், முதன்மையாக ஃபர்ஸ்ட், இஸ் த ஃபர்ஸ்ட். கோவிந்தக சர்வகாரண காரணம். So there is no other origin and he is the prime cause of all. Not even demigods or liberated sages know about Krishna இல்லையா. ஸோ தேவர்களாலும் பகவானை முழுமையாக அறிய முடியாது. அவருடைய ஆரம்பம் எங்கே என்பது, அதாவது ஆரம்பம் நடு முடிவு எதுவுமே தெரியாது. ஸோ யாராலுமே அதை கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. ஸோ மேலும் குவாலிஃபிகேஷன், பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்கான தகுதிகள், ஏதாவது நம்ம டாக்டர் படிச்சிருக்கணும், என்ஜினியரிங் படிச்சிருக்கணும் அப்படிலாம் ஏதாவது இருக்கா? கிடையாது, எதுவுமே கிடையாது. பக்தி சேவையை செய்வதற்கான மனப்பக்குவம் மட்டும்தான் நமக்கு மிக மிக முக்கியம். ஸ்காலர்ஷிப் இஸ் நாட் த குவாலிஃபிகேஷன் நெசசரி டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா இல்லையா. ஸோ டெமிகாட்ஸ் கிரேஸ் யாராலுமே பகவானை புரிந்து கொள்ள முடியாது. No one can understand why the Supreme Lord comes to this planet இல்லையா. ஒரு சாதாரண மனிதனை போல இந்த பிரபஞ்சத்தில் அவர் ஏன் இறங்கி வருகின்றார், மேலும் எக்ஸிக்யூட் சச் வண்டர்ஃபுல் அன்காமன் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா. ஸோ எப்படி கோவர்தனகிரியை தூக்கினார் இல்லையா. ஸோ இந்த மாதிரி நிறைய எத்தனை அசுரர்களை வதைத்தார். ஒரு சாதாரண மனித ரூபத்தில் வந்த பகவான் எவ்வாறு இவ்வளவு அதாவது செயல்களை எல்லாம் லீலைகளை எல்லாம் புரிந்தார் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி நார்மலான மனிதனுக்கு கிடைக்காது. ஒருவர் வேண்டும் என்றால் ஸ்பெகுலேஷன் வேணா செய்யலாம், அப்படின்னாக்கா இப்படி இருக்கலாம், கற்பனையால யூகித்து அவர்கள் சொல்லலாம் டு த லிமிட்ஸ் ஆஃப் இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் இல்லையா. பட் மே ரீச் த ஆப்போசிட் கன்க்ளூஷன் ஆஃப், ஒருவர் அதை அவங்களுடைய பகவானுடைய ஆற்றல் அப்படின்னு நினைக்கலாம், இல்லை இது எல்லாமே கற்பனை அப்படின்னு நினைக்கலாம். இதெல்லாம் ஸ்பெகுலேஷன்ல வர்றது. ஆனா உண்மையிலே அவருடைய செயல்பாடுகளை பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஹவு டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா, எவ்வாறு நம்ம பகவானை புரிந்து கொள்வது? ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா இன் இஸ் ஆக்சுவல் சிச்சுவேஷன் இல்லையா. உண்மையான நிலையிலிருந்து பகவானை புரிந்து கொள்ள முடியும். எவ்வாறு? த அன்பிரசிடென்டட் மர்சி ஆஃப் கிருஷ்ணா அண்ட் இஸ் டிவோட்டிஸ், அதாவது பகவானுடைய கருணையாலும் அவருடைய தூய பக்தருடைய கருணையால மட்டுமே பகவானை பற்றி நாம புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு போனஃபைடு புக்ஸ் நம்ம இப்ப வாசிக்கிறோம், பிரபுபாதருடைய புஸ்தகங்கள் வழியா வாசிக்கிறோம் இல்லையா, பகவத்கீதை, பாகவதம், இதன் மூலியமெல்லாம் நம்ம புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றது. ஸோ மேலும் கிருஷ்ணா ஆல்ரெடி அன்பான், அனாதீர் ஆதீர் இல்லையா. அனாதீர் இஸ் அன்பான். அடுத்து ஆரம்பமற்ற நிலை ஆதீர் இல்லையா, சுப்ரீம் லார்ட். ஸோ அனாதீர் ஆதீர் கோவிந்தா இல்லையா, த காட் இஸ் த ப்ரொப்ரேட்டர், அதாவது ஈஸ்வரராக இருக்கின்றார். So undeluded among men, Krishna describes undeluded among those who can understand Krishna, அதாவது அன்பான், அனாதி, அஜா, இந்த மாதிரி சுப்ரீம் ப்ரொப்ரேட்டர், அனைத்திற்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய நிலை யார் ஒருவர் இந்த நிலைகளை பகவானுடைய நிலைகளை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை அடைந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் மனிதர்களுக்கு இடையிலேயே எத்தனை குழப்பங்கள் கலக்கங்கள் வந்தாலுமே அதை அதாவது பேலன்ஸ் பண்ணிட்டு போகக்கூடிய, அதாவது அதை ஏற்றுக்கொண்டு பக்குவமான நிலையில் இருந்து கொண்டு செயல்படுவதற்கான அத்தகைய ஒரு திறனை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று இந்த இடத்துல இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரேரிட்டி, அவர்கள் அதாவது மகாத்மா, அப்படிப்பட்டவர்கள் மகாத்மாக்கள் சூதுர்லபா இல்லையா. சோ மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தையே யததாம் அபி சித்தானாம் கஷ்டிம் மாம் வேட்டி தத்வதஹ. இதுவும் அதாவது மிக அரிதானவர்கள் என்று சொல்லக்கூடியது இல்லையா.
One who understands Krishna as a supreme personality of Godhead இல்லையா, அதாவது அஜா, அடுத்து வந்து அனாதி அஜா எல்லாமே, ஆதி என்பது பிகினிங்லெஸ் இல்லையா. ஸோ இந்த மாதிரி வந்து அனாதிர் என்பது பிகினிங்லெஸ், ஆதி என்பது முதன்மை, அடுத்து வந்து அஜம் என்பது பிறப்பற்றவர். இந்த மூன்றுமே யார் ஒருத்தர் வந்து புரிந்து கொள்கின்றார்களோ, அப்படிப்பட்ட அதை உணர்ந்த 1000 பேர்கள் சஹஸ்ரேஷுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல சஹஸ்ரேஷு என்பது இந்த இடத்துல வந்து 1000 அப்படிங்கிற ஒரு கணக்கிலேயும் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அப்போ அவுட் ஆஃப் மில்லியன்ஸ் ஒருவர் வந்து முயற்சி செய்யலாம். அப்படி முயற்சி செய்யக்கூடிய பல்லாயிரம் மனிதர்களில் யாரோ ஒருத்தர் தான் அதுல வந்து அதாவது வெற்றி பெற முடியும் என்பதையும் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அஜம் பிறப்பற்றவர். ஸோ லிவிங் என்டிட்டிஸ் ஆர் டேக்கிங் பர்த். நாம் எல்லாருமே பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம் இல்லையா. ஏன்னா நாம பௌதிகத்தின் தரப்பில் நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு. ஸோ நாம் thus they are changing bodies under external energy இல்லையா. இந்த பகிரங்க சக்தியால் நம்ம வெவ்வேறு உடல்களை தரிக்கின்றோம். 24 பண்புகள் கொண்ட இந்த உடல் இல்லையா. இதோட 25, 26 எது ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா. இது ரெண்டுமே வந்து ஸ்பிரிச்சுவல், மிச்ச எல்லாமே இது மெட்டீரியல் இல்லையா, பௌதீகம். லார்ட் கம்ஸ் டு த மெட்டீரியல் வேர்ல்ட் as a self, அது அன்பார்ன் அஜம், comes by his eternal, by his internal potency, his body is unchangeable இல்லையா. ஸ்வயம் தேவகியினுடைய இதுலயும் வந்து எவ்வாறு வந்தார் அப்படிங்கிறதையும் நாம வந்து படிச்சுட்டு தான் வந்தோம் இல்லையா. அதாவது வசுதேவருடைய மனதில் வந்து பகவான் இறங்கி வசுதேவருடைய மனதில் இருந்து தேவகியினுடைய மனதிற்கு மாற்றம் பெற்று அங்கிருந்து அவருடைய தேவகியினுடைய மனதிலிருந்து அவளுடைய கருவுக்கு வந்து சென்றடைந்தார் என்பதுதான் நாம பாகவதத்துல வாசிக்கின்றோம் இல்லையா. சோ அந்த மாதிரி இதை புரிந்து கொள்வதற்கான பக்குவம். பிறந்த பொழுது 4 கைகளோட இருந்து அது 4 கைகளோட வேண்டாம் என்று தேவகி தாயார், ஏனென்றால் தன்னுடைய பிள்ளை ஒரு நார்மலான பிள்ளையாகவே இருக்க வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு இல்லையா. அதனால 2 கைகளுக்கே அவர் மாற்றம் பெற்றார். சோ பிறப்பற்றவர் பகவான் என்பதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். லார்ட் கம்ஸ் டு த மெட்டீரியல் வேர்ல்ட் ஆஸ் த செல்ஃப் நேம் அன்பார்ன் அஜம் by his internal potency, அதாவது அந்தரங்க சக்தியால், his body is unchangeable, அதாவது அவருடைய பரமாத்மா ரூபமும் அவருடைய உடலும் ஒன்று, அத்வைத நிலை, அத்வைதம் அனந்தம் இல்லையா. சோ அதாவது அத்வைதம் அனந்த ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரம்மரும் அவருடைய பிரம்ம சமேதியில ரொம்ப அழகாக பாடியிருக்கார். வேட்டி லோகத் மகேஸ்வரம், வேத்திலோக மகேஸ்வரம், சுப்ரீம் லார்ட் ஆஃப் ஆல், அனைத்து லோகங்களுக்குமே அவர் தான் வந்து கடவுள் இல்லையா. கிருஷ்ணா வாஸ் எக்ஸிஸ்டிங் பிஃபோர் கிரியேஷன், படைப்பதற்கு முன்னாடி இருந்தார். அண்ட் இஸ் டிஃபரண்ட் ஃப்ரம் இஸ் கிரியேஷன் இல்லையா. இந்த படைத்திலிருந்து அவர் வேறுபட்டவர். நாம் எல்லாம் நித்தியமற்ற இந்த பிரபஞ்சத்தில் அவதரித்து இந்த ஆத்மா நித்தியமான ஒரு வஸ்து இந்த உடல்ல வந்து உடல் முழுவதும் பரவி இல்லையா, நன்னிலை பெறும் வரைக்கும் இதே மாதிரி வேறு ஒரு உடல்களை தரித்து இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் நாம வந்து கொண்டே இருக்கின்றோம். மேலும் தேவர்களையும் படைக்கப்பட்டதுதான் இல்லையா, பகவானால் படைக்கப்பட்டவர்கள் தான் அவர்கள். Thus Krishna is different from even the great demigods இல்லையா, பிரம்மா மற்றும் சிவன். இது நாம பாகவதத்துல இப்பதான் படிச்சுட்டே வரோம். ஸோ அதனால இதுல இருந்து நமக்கு தெரியறது என்னன்னாக்கா, we should never tell யாரையுமே பகவானுக்கு சமமாகவோ இல்லை அவரிலிருந்து அதாவது சுதந்திரமாகவோ இருப்பதாக நாம் என்றைக்குமே கருதக்கூடாது. அதுவே ஒரு அஃபென்ஸ் அப்படிங்கிறது தெரிந்த பிறகு கருதக்கூடாது இல்லையா. பாகவதத்துல அவ்வளவு அழகா எடுத்துரைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது அதாவது நம்ம வேதங்கள் எல்லாம் தவறு இழைக்காது. பிரபுபாதர் தான் சொல்வார், நான் வேண்டும் என்றாலும் தவறு இழைத்து விடுவேன், ஆனால் வேதங்கள் என்றைக்கும் பொய்யாகாது அப்படிங்கிறது. ஏனென்றால் வேதங்கள் ஸ்வயம் பகவானிலிருந்தே வந்தது. அந்த வேதத்தினுடைய நாயகனும் அவர்தான் இல்லையா. சோ அதாவது வேதங்களால் அறியப்பட வேண்டியரும் எல்லாம் வல்ல இறைவன். அதனால வேதங்கள் என்றைக்குமே பொய் கிடையாது. அதனால அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்க வேண்டும். எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு தகப்பன் இவர்தான் என்று எடுத்துரைக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு டவுட் இல்லாம ஒரு குழந்தை ஏற்றுக்கொள்கின்றதோ அதே போன்ற ஒரு பக்குவம், அத்தகைய பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். So only activities done under the direction of Krishna are auspicious. Nothing else is auspiciousness இல்லையா. அனைத்து செயல்களுமே நாம பகவானை மையமாக வைத்து செய்யும் பொழுது அது மங்களங்களாக கருதப்படுகின்றது. அவரை தவிர்த்து நாம் ஆற்றக்கூடிய அனைத்து செயல்களுமே அது மங்களங்கள் அற்றதுதான் இல்லையா. ஏனென்றால் அதனுடைய விளைவுகள் அனைத்துமே
நன்மைகளாக இருக்கும். நமக்கே இல்ல, அடுத்தவர்களுக்கும் நன்மை இருக்காது, நமக்கும் நன்மை இருக்காது. அதனால நாம எப்பவுமே துக்கத்தையோ இல்லை ஏதோ ஒரு வருத்தத்தையோ அந்த நிலையை தான் நம்ம அடைந்து கொண்டே இருப்போம். அதனால அது அமங்கலமான நிலைக்கு சென்று விடுகின்றது. ஸோ அதனால எப்பொழுதுமே சுகத்தை கொடுக்கும், எப்பொழுதுமே நிம்மதியை வாரி வழங்கும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. நமக்கு எது நன்மை என்பது பகவானுக்கு தான் தெரியும் இல்லையா? அதனால நம்ம அத்தகைய நிலையை நாம உணர்ந்து பகவானை மையமாக வைத்து நம்முடைய கடமைகளை நாம் ஆற்ற வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிருஷ்ணா இஸ் த ஒரிஜின் ஆஃப் ஆல் குவாலிட்டிஸ் இல்லையா? ஸோ டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் மேபி தே மேபி குட் ஆர் பேட் இல்லையா? எல்லாமே இந்த இடத்துல பிரபஞ்சத்துல இதுதான் நன்மை, இதுதான் இதெல்லாமே என்று நம்ம எப்பயுமே சொல்ல முடியாது இல்லையா? இது குட், இது பேட், நம்ம பர்ஸ்பெக்டிவ் இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு கோணத்துல அது நன்மையாக தெரியும். ஆனா பிற்காலத்துல அது நமக்கு பெரிய சங்கடமாக கூட இருக்கும். அதனால இந்த பிரபஞ்சத்துல நன்மை தீமை இல்லையா, அதே மாதிரி உண்மை பொய்மை இதை பத்திலாம் நம்ம எதுவுமே யோசிக்கவே வேண்டியதே இல்லை. ஸோ நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள், பகவான் நமக்கு என்ன பாதையை கொடுக்குறாரோ அதை எடுத்துட்டு செய்யணும்ன்ற ஒரு மன உறுதி மட்டும் நாம வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ நத்திங் கேன் மேனிஃபெஸ்ட் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் விச் இஸ் நாட் இன் கிருஷ்ணா இல்லையா? அதாவது தோன்றாது, பகவானிடத்தில் இல்லாத எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் தோன்றாது. வேர் டஸ் கிருஷ்ணா மேனிஃபெஸ்ட் ஆல் தீஸ் குவாலிட்டிஸ் இல்லையா? இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தான். ஸோ இந்த ஹியூமன் சொசைட்டி, அதே மாதிரி தேவர்கள் இருக்கக்கூடிய 30 கோடி தேவர்கள் எல்லாரிலுமே அவருடைய இயல்புகளை வெளிப்படுத்துகிறார். ஸோ கிருஷ்ணா கிரியேட்ஸ் ஃபார் தோஸ் ஹூ வாண்ட் டு அட்வான்ஸ் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா? பட் பர்சன் ஹூ ஹேஸ் டு டெவலப் ஃப்ரம் வித்தின். நமக்கு அந்த முயற்சி இருக்கணும். நமக்கு பகவான் நமக்கு அருள் பாலிக்கிறார், அவர் மீது திருத்தொண்டு புரிவதற்கான அந்த அப்ரூவல் என்பது எப்பொழுதுமே இருக்கு. ஆனா நாம் அதற்கான விருப்பத்தை நாம மனதில் நாம தான் விதையாக விதைக்க வேண்டும். அவ்வாறு விதைக்கவில்லை என்றால் அது எப்பொழுதுமே அப்படியே இருக்கும். ஸோ அதாவது தோன்றாத நிலையிலே இருக்கும். ஒரு முறை நம்ம மனசுல பக்தி தொண்டுல ஈடுபடணும்ன்ற அந்த மனதை நாம் ஏற்படுத்தி கொண்டு அதில் ஈடுபட்டால் பகவானும் நமக்கு அருள் பாலிக்கிறார். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி டெவலப்ஸ் ஆல் குட் குவாலிட்டிஸ். அதாவது நற்குணங்களை எல்லாம் நாம கண்டிப்பாக நாம அபிவிருத்தி செய்து கொள்கின்றோம். ஸோ இந்த இடத்துல ஒரிஜின் ஆஃப் ஆல் குவாலிட்டிஸ் டெஃபனிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ், அதாவது புலன்களை கட்டுப்படுத்துதல். ஸோ இந்த சென்சஸ் ஷுட் நாட் பி யூஸ் ஃபார் அன்னெசரிலி பர்சனல் என்ஜாய்மெண்ட் இல்லையா? நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக நாம உபயோகப்படுத்தக்கூடாது. எனக்கு இந்த உணவு வகை பிடிக்கும் என்பதற்காக வயிறுல இடம் இல்லைன்னாலும் மீண்டும் சாப்பிடணும்னு நம்ம நினைக்க கூடாது இல்லையா? அந்த இடத்துல புலனை நாம அதாவது நம்முடைய நாவின் சுவைக்காக நாம் அதை உபயோகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு புலனுமே அதே மாதிரிதான். கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட் அதை விட இன்னும் முக்கியமானது. இல்லைன்னா நம்ம மனசுல ஒருத்தரை பற்றி நன்மையாகவும் ஓவரா நினைக்க ஆரம்பிப்போம், அதே மாதிரி கெட்டதாகவும் கற்பனையால நாம அவர்களை பற்றி தவறாக நினைக்க ஆரம்பித்து விடுவோம். ஸோ அத்தகைய ஒரு நிலைக்கு நாம மனதை இட்டு செல்லக்கூடாது. பாண்டரிங் ஓவர் மணி. ஸோ ஸ்பெண்ட் ஒன்ஸ் டைம் பாண்டரிங் ஓவர் மணி. அதாவது நம்ம இந்த உலகாயுத நன்மைகள்ல இல்லையா, செல்வத்தை சேர்க்கிறது, அதே மாதிரி உரிமை உணர்வுகள் எல்லாமே மேன்மையா என்னுடையது, இத்தனை ஆஸ்திகள் இல்லையா, இதையெல்லாம் நம்ம ஏற்படுத்தி கொள்றது. பவர், பொசிஷன், செல்வம், இதுலதான் நம்ம நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்கின்றோம். ஆனா அதுல நமக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நாம் எத்தகைய நல்ல பலனையும் நாம செய்வது கிடையாது. அதனால எப்பொழுதுமே நாம யாரிடத்தில் எப்படிப்பட்ட ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டும்? ஒரு குரு, ஆச்சாரியா, ஒரு சாஸ்திரம் இல்லையா, சாதுக்களோட நம்ம உடைய சம்பந்தத்தை நாம் அபிவிருத்தி செய்து கொள்ளணும்ன்ற ஆசைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய பிற்கால வாழ்க்கைக்கு பெரிய நன்மை பயக்கும். ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ், சுகம் துக்கம் இல்லையா. ஸோ ஆல்வேஸ் கன்சிடர் இன் ரிலேஷன்ஷிப் டு வாட் இஸ் ஃபேவரபிள் ஆர் அன்ஃபேவரபிள். அதனால தான் எப்பவுமே பகவானை மையமாக வைத்து அனுகூலம், அதே மாதிரி அனுகூலேஷ சங்கல்பம், பிரதிகூலேஷ வர்ஜிதம் இல்லையா. ஸோ எதெல்லாம் பகவானுடைய செயல்களுக்கு ஃபேவரபிளா இருக்கோ அதை மட்டுமே ஏற்று நாம செய்து கொள்ளணும் இல்லையா. ஸோ மேலும் எதெல்லாம் அன்ஃபேவரபிளோ அத்தகைய காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருந்தாக்கா அதை நாம தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. பாவா, ஃபார் சோல் there is no birth or death. ஆத்மாவுக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது. ஃபியர்லெஸ்னஸ்,
ஸோ அதாவது அபயம். ஸோ எப்போ நமக்கு அந்த அபயம், கிருஷ்ணா இஸ் த அபயம் ஃபார் அஸ் இல்லையா? ஸோ அவரை எண்ணிக்கொள்வதால் நமக்கு வந்து பயமற்ற நிலை ஏற்படும். இல்லை என்றால் நமக்கு பயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பயம் விதித்யா வினிவேஷஸ்த சயாத். ஃபியர் இஸ் காஸ்டு. அதாவது பயம் எதனால் உருவாகின்றது என்றால், ஒருவர் வந்து மாயையில் வந்து தன்னை வந்து அதாவது சம்பந்தப்படுத்தி அதிலே ஆழ்ந்து விடும் பொழுது அவருக்கு பயம் என்பது இருக்கும். டியூ டு ஒரியிங் அபவுட் த ஃபியூச்சர். இது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமா 99% ஆஃப் இந்த பிரபஞ்சத்துல பௌதிகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் இதுல உண்டு இல்லையா? ஆனால் இறைவன் பால் சென்றவர்களுக்கு இந்த அதே நிலைதான், மாற்றம் இருக்காது வாழ்க்கையில. ஆனாலும் அதை வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறன் என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இறைவன் பால் செல்பவர்களுக்கு என்றைக்கும் பயம் என்பது கிடையாது. நான் வயலன்ஸ், அஹிம்சா இல்லையா? ஸோ யாரையுமே நம்ம வந்து துன்புறுத்தக்கூடாது, மனதளவிலும் சரி, பிசிக்கலி சரி, மென்டலி சரி. அடுத்தவர்களை வந்து நாம சங்கடத்தில் என்றைக்கும் ஆழ்த்தக்கூடாது, கன்ஃபியூஷன் பண்ணக்கூடாது, அவங்கள குழப்பக்கூடாது, மேலும் அவர்களை கவலைக்கு நாம என்றைக்கும் ஆட்படுத்தக்கூடாது இல்லையா? ஈக்வானிமிட்டி, சமதா, ஃப்ரீடம் ஃப்ரம் அட்டாச்மெண்ட் ஆர் அவர்ஷன். அவர்ஷன் மீன்ஸ் பேரவா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அட்டாச்மெண்ட், ஈடுபா, அதாவது அதன் மீது லயிப்பு. எதை வந்து நமக்கு கொடுக்குறாரோ அது பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது இதுதான் நமக்கு கொடுத்த அவர் பாதை, இதுதான் அவருக்கு கிடைத்த நமக்கு அவரிடமிருந்து கிடைத்த ஆசீர்வாதங்கள் அப்படின்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லையா? ஸோ அக்செப்டிங் வாட் எவர் இஸ் ஃபேவரபிள் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அண்ட் ரிஜெக்டிங் அன்ஃபேவரபிள். அதாவது இன் கிருஷ்ணா கான்சியஸ்னாக்கா பக்தி சேவைக்கு எதெல்லாம் அனுகூலமோ அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கணும். பக்தி சேவைக்கு எதெல்லாம் அனுகூலம் இல்லையோ அதெல்லாம் ஏற்றக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இது 4 ரெகுலேஷன்ஸ் இல்லையா? அதை வந்து கண்டிப்பா நம்ம நோ கேம்பிளிங், நோ இலிசிட் ரிலேஷன்ஷிப் இல்லையா, நோ இன்டாக்சிகேஷன், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணிடணும் இல்லையா? ஸோ கேம்பிளிங்கை வந்து ரிஜெக்ட் பண்ணணும், அதே மாதிரி இன்டாக்சிகேஷன் ரிஜெக்ட் பண்ணணும், இலிசிட் ரிலேஷன்ஷிப்பை வந்து ரிஜெக்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நமக்கு பக்தி பாதைக்கு வந்து நன்மையை கொடுக்காது இல்லையா? அதை எதெல்லாம் ஃபேவரபிள், ஸோ பகவானுடைய பூஜை, அதாவது நான் பஞ்சராத்திர விதி பிரகாரம் வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் என்னென்ன நம்ம வந்து செய்ய முடியுமோ அது எல்லாமே நமக்கு பக்தி பாதையில வந்து தூய்மையை ஏற்படுத்தும். ஸோ அதாவது பிரவிற்த்தி நிவிற்த்தி என்ற மாதிரி நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தி, எதை கொண்டுமே திருப்தி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், இது இல்லையே என்ற அந்த ஏக்கம் என்பது இருக்கக்கூடாது. ஸோ ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்கு அதை கொண்டு திருப்தி கொள்ளணும், இல்லைன்னா அன்னெசரியா நாம கிடைக்காத ஒன்றை நினைத்து கொண்டு நாம வருத்தப்பட்டு கொண்டே இருப்போம் இல்லையா? ஸோ அது தேவை. ஒன் ஷுட் பி சாட்டிஸ்ஃபைட் வித் வாட் இஸ் ஒப்டைன்ட். ஸோ அது நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் என்பதை நாம முதலில் புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு எது கிடைத்திருந்தாலும் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் என்பது நமக்கு இருக்கும் இல்லையா? penance, tapas, voluntarily accepting hardships or suffering for higher purpose, rising early, taking bath, fasting on recommended days இல்லையா? ஏகாதசி உபவாசம், காலையில மங்களாரத்தி, இதெல்லாம் டெய்லி மங்களாரத்தி எழுந்து டயத்துக்கு பார்க்க கண்டிப்பா முடியறது கிடையாது இல்லையா? ஸோ அதெல்லாமே தட் ஆர் ஆல் வந்து ஆஸ்டாரிட்டிஸ் தான், தவங்கள் தான். உடல் தவம், அதுக்கப்புறம் மனத்தவம் இல்லையா? இது எல்லாமே இந்த உடலும் மனமும் வந்து ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நாம இத்தகைய தவங்களை எல்லாம் மேற்கொள்ள முடியும். அதனால 4:30 மணிக்கு எழுந்து அதுக்குள்ள குளிச்சு பகவானை வந்து தரிசனம் பெறுகின்றோம் என்றால் தட் இஸ் கிரேட் திங் ஆக்சுவலி. அது வந்து அட்லீஸ்ட் அந்த ஒரு குணாதிசயத்தையாவது நம்ம வளர்த்திருக்கோம் இல்லையா? இதனால் நமக்கு பக்தி தொண்டுல வந்து முன்னேறதுக்கான மார்க்கத்தை நாம பெறுகின்றோம். ஸோ சேரிட்டி, தானங்கள், எக்ஸாம்பிள் ரூப கோஸ்வாமி 50% பக்திக்கு கொடுத்தார் இல்லையா? இறைவன் திரு தொண்டுக்கு கொடுத்தார். 25% தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்தார். 25% தன்னுடைய ஃபியூச்சருக்காக வச்சார். ஆனா அதை தன்னுடைய அண்ணனுக்காக வழங்கிட்டார், சனாதன கோஸ்வாமிக்காக. ஃபேம், புகழ். A man is famous when he is known as a great devotee இல்லையா? தூய பக்தனாக இருக்கும் பொழுது அவன் வந்து பெரும் புகழும் வந்து பெறுகின்றான். ஸோ ஜீனலாஜிக்கல் சினாப்சிஸ், ஹிரண்ய கர்ப்பா. இங்க வந்து ஹிரண்ய கர்ப்பா அப்படின்னாலே பிரம்மரை வந்து சொல்கின்றது. who is the original creator born out of the energy of the supreme இல்லையா? அவருடைய நாபியிலிருந்து கமலத்திலிருந்து பிறந்தவர். இந்த 14+11 அவங்க தான் வந்து முதல்ல தோன்றினவர்கள் இல்லையா? 4 குமாரர்கள் நமக்கு தெரியும். 7 பெரும் முனிவர்கள் யாரு? கஷ்யப்ப முனி, அத்ரி, வசிஷ்ட முனி, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமக்னி, பரத்வாஜா.
இதெல்லாமே கோத்திரங்களாக நம்ம ஐ திங்க் பிராமின்ஸ் வில் பி நோயிங் பெட்டர் தென் அஸ். இதெல்லாம் கோத்திரங்களாக இருக்கின்றது இல்லையா? சோ அந்த காலத்துல இவங்க 7 பேருமே பெருமுனிவர்கள் தோன்றினார்கள். 14 மனுக்கள், சுயம்பு மனு. சோ சுயம்பு மனு தான் ஃபர்ஸ்ட் மனு. சுவாசிஷ மனு, உத்தம மனு, தாமச மனு, ரைவத மனு, சாக்ஷுஷு மனு, வைவஸ்தவ மனு. நாம் இருக்கிறது வைவஸ்த மனுல தான் இருக்கும், 7வது மனுல. அதாவது இந்த 14 மனுக்கள் முடிஞ்சாதான், இப்ப பிரம்மருடைய பகல்ல இருக்கோம் நம்ம, இரவு வந்தா இதே போல இந்த 14 மனுக்கள் வரும்போது அழிவு எல்லாமே வந்து பகவானுக்குள்ள அடங்கும். அந்த மாதிரி சாவர்ணி மனு, தக்ஷ சாவர்ணி மனு, பிரம்ம சாவர்ணி மனு, தர்ம சாவர்ணி மனு, ருத்ர சாவர்ணி மனு, தேவ சாவர்ணி மனு அண்ட் இந்திர சாவர்ணி மனு. ஸோ இந்த மாதிரி 14 மனுக்கள். இந்த 25 பேருமே பகவானுடைய ஹிருதயத்திலிருந்து தோன்றியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆனா அது எல்லாமே இன்டைரக்ட். டைரக்டா பிரம்மலிருந்து வந்தவர்கள். ஏன்னா பிரம்மருடைய ஹிருதயத்திலிருந்து தான் பகவான் அந்த ஞானத்தை கொடுத்தார். ஸோ அந்த ஞானத்தை பெற்று பிரம்மரும் அதை படைக்கின்றார். கிருஷ்ணா இஸ் பிராப்திதா மகா, அதாவது கிரேட் கிராண்ட் ஃபாதர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது தாத்தாவுடைய தகப்பன் இல்லையா? அதுக்கு பிரம்மா வந்து நமக்கு பிதாமகா இல்லையா? ஸோ இந்த இது ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம பார்க்குறோம். அப்ரிஷியேட்டிங் கிருஷ்ணாஸ் பொசிஷன் லீட்ஸ் டு சரண்டர். ஸோ அவருடைய நிலையை நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும் பொழுது, அவர் நிலையை நம்மளால வந்து புகழாரங்கள் சூட்டணும்னு நினைக்கும் பொழுது நாம நிச்சயமாக பகவானுக்கு சரணாகதி அடைகின்றோம் இல்லையா? முக்கியத்துவம், பகவானுடைய வைபவங்களை தெரிந்து கொள்வதற்கான, புரிந்து கொள்வதற்கான முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி இந்த 7வது ஸ்லோகத்துல பார்க்கிறோம். God, unless one is firmly convinced of the different opulences of the Supreme Personality of Godhead, he cannot engage. பகவானுடைய வைபவங்களை தெரிந்து கொண்டால் மட்டுமே அவனால பக்தி தொண்டுல வந்து நிலை பெற்று வந்து செய்ய முடியும். அவரை பற்றி உணராத பொழுது கண்டிப்பா அந்த பக்தி சேவையில வந்து முழுமை என்பது இருக்காது. பேரளவே ஒரு பக்தி சேவை மட்டும்தான் நாம ஆற்றிக்கொண்டே இருப்போம். பீப்புள் நோ காட் இஸ் கிரேட். எஸ், கடவுள் வந்து உயர்வானவர் என்பது தெரியும். பட் they do not know in detail how God is great இல்லையா? ஸோ அதாவது எல்லாம் வல்ல இறைவன் தான் மேன்மையானவர் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த விதத்தில் அவர் மேன்மையானவர் என்பதை நாம தெரிந்து கொண்டால் அப்ப நாம உள்ளிருந்து நம்ம வந்து பக்தி செலுத்துவதற்கு மிக சுலபமான நிலையை நாம அடையலாம். If one knows factually how God is great, then naturally he becomes surrendered soul இல்லையா? அதை பற்றி உணர்வதற்கான மார்க்கத்தில் நாம் முயற்சி செய்யும் பொழுது பகவானின் திருப்பாதங்களை பணிவதற்கான பாக்கியத்தை பெறுகின்றோம். ஸோ அப்போ தூய பக்தி செய்வதற்கான பிராப்தத்தையும் நாம அடைகின்றோம். When one factually knows the opulences of the Supreme, there is no alternative but to surrender to him இல்லையா? அவருடைய எல்லையற்ற வைபவங்களை பற்றி ஒருவர் வந்து கேட்கும் பொழுது அதை தவிர்த்து வேற எதுவுமே நமக்கு, அதாவது வேறு ஒன்று மேன்மையானது இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு எதுவுமே இல்லை கேட்பதற்கு. ஸோ அவ்வாறு நாம் அந்த கேட்கும் தன்மையை நாம வந்து, அதுவும் எங்க இருந்து, யார்கிட்ட இருந்து கேட்கணும்? ஒரு சுப்ரீம் அத்தாரிட்டி கிட்ட இருந்து நம்ம கேட்கணும் இல்லையா? இப்ப எவ்வாறு பகவான் அர்ஜுனருக்கு வந்து எடுத்துரைத்து கொண்டிருக்கிறாரோ அது போல வந்து அந்த உயர்வான நிலையில் இருப்பவரிடத்திலிருந்து நாம கேட்க வேண்டும். எவ்வாறு கேட்க வேண்டும்? பக்தி கொண்டு கேட்க வேண்டும். ஸோ அப்போ அவரை தாழ்பணிவதற்கான அந்த மனது என்பது நம்ம கிட்ட கண்டிப்பாக ஏற்படும். All this particular knowledge is required in order to increase one's interest. இது எல்லாமே தேவை. அப்பதான் பக்தி தொண்டுல வந்து நம்ம வந்து அன்போட நம்மளால செய்ய முடியும். One should not neglect to understand fully how great Krishna is. By knowing the greatness of Krishna, one will be able to be fixed in sincere devotional service. Sincere இல்லையா? சின்சியாரிட்டி இல்லையா? அதுல வந்து அவருடைய உண்மையான அந்த ஆர்வம் என்ன, அவருடைய ஈடுபாடு, சின்சியர்னால ஈடுபாடு இல்லையா? அந்த ஈடுபாடோடு அவர்களுடைய, அதாவது உண்மையான ஈடுபாடோடு அவர்கள் ஆற்றக்கூடிய திருத்தொண்டு என்பது அவர்களுக்கு வந்து நன்னா புரியாது. மேலும் புயார் பக்தி, அதாவது எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதா சதுர்ஸ்லோகி இல்லையா? இது ரொம்ப முக்கியமான பாகம். நான் இப்ப ஆரம்பிச்சா இது முடிக்க முடியாது. நாளைக்கு கிளாஸ் உண்டு. ஸோ இனிமே வீக்லி 2 days கிளாஸ். டியூஸ்டே வந்து 7 to 8. ஓகே. ஸோ நீங்க எல்லாருமே 7 மணிக்கு வந்து கலந்துக்கணும். நான் இந்த சதுர்ஸ்லோக்கிய நாளைக்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ரிவைஸ் பண்றேன். நாளைக்கு பை ஐ திங்க் அட்லீஸ்ட் நாளைக்கு முடிக்க பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வாரம் வந்து நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகே, ஒரு 10 நிமிஷம். எஸ், ஐ திங்க் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட் இல்லையா?
போடலீங்களா? ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் இந்த அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருங்க மாதாஜி. போட்டுறேன் மாதாஜி. எஸ், இனிமே மண்டே டியூஸ்டே கிளாஸ் உண்டு. மண்டே வந்து ரெகுலரா இந்த மாதிரி 5 மணிக்கே இருக்கும் இனிமே. ஏன்னா எனக்கு மீட்டிங் இருக்கிறதுனால 6:30 மணிக்கு, ஸோ அதனால 5 மணிக்கு ப்ரீபோன் பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு 7லேருந்து 8 மணிக்கு வந்து உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ தட் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே மத்தாஜி எனக்கு வந்துட்டு அடுத்த வீக்ல இருந்து மத்தாஜி அடுத்த வீக்ல இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு அட்மின் ஒர்க் இருக்குங்க மத்தாஜி. அப்ப என்ன பண்றதுங்க மத்தாஜி? 7 PM யூத் கிட்ஸுக்கு அட்மின் ஒர்க் இருக்குங்க மத்தாஜி. அப்ப கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியாதுங்க மத்தாஜி. இல்ல அது வேணா மாதாஜி கிட்ட சொல்லிட்டு இதை அட்டென்ட் பண்ணிட்டுமா மாதாஜி? நீங்க அங்க முதல்ல என்ன உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை வந்து அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. அதே மாதிரி எண்ட் ஆஃப் த செஷனுக்குள்ள நீங்க போய் கலந்துக்கோங்க. ஓகே? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்யைவ ச பதிதனாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?